कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे
हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 कृष्णा हरे ஹரே कृष्णा ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம ஆரம்பிச்சிருவோம். வர்றவங்க வரட்டும், ம் இல்ல ஓகே. நம்ம ஞான யோகா தொடங்கணும். போன வாரம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு. அது குறன்னு கேட்கறது கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க. இப்போவுமா? ஆமா, குறன்னு கேட்கறது. இல்ல கேக்குது, கரெக்டா தான் கேக்குது. மத்தது எனக்கு கொஞ்சம் குறன்னு கேட்கறது. அது மேபி உங்களுக்கு இது நெட் கனெக்ஷன் ஒரே எக்கோ பராப்பல லைட்டா கரகரன்னு உங்க இருக்கானுமோ? இல்ல ஆமா ஆமா. கரெக்டா இருக்கு. லீவ் ஆயிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணி பாருங்க பிரபு. எதுல? நீங்க குரூப் விட்டு வெளியிட்ட போயிட்டு திருப்பி ஜாயின் பண்ணி பாருங்க, அப்பவும் அப்படி இருக்கான்னு பார்ப்போம். இந்த பாக்குறேன். ம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. பிரபு இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி, கேக்குது. ஜெகநாதன் பிரபு. இப்ப கேக்குறது பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே ஓகே பிரபு. போன வாரம் ஆரம்பிச்சோம் ஞான யோகம் பத்தி. அதை 5 டிவிஷனா பிரிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். என்ன சொல்லி பார்த்தோம்? கிருஷ்ணரை பற்றிய அறிவு, பகவான் எப்படி இந்த பூமிக்கு எதுக்காக வந்தாரு, என்ன செஞ்சாரு, அப்புறம் இந்த பகவத்கீதை எப்படி வந்தது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அப்புறம் எல்லாத்துக்கும் நமக்கு பாதுகாப்பாளா இருக்கக்கூடியது யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். அதுதான் அனைத்து பாதைகளின் குறிக்கோள். அதாவது வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்குனவரும் அவர் தான். எப்படி வாழணும்னு நமக்கு வழிவகுத்து கொடுத்தவரும் அந்த பகவான் கிருஷ்ணர் தான். அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். 3rd டிவிஷன்ல கர்மயோகத்தை பத்தி சொல்லியிருக்கு. 16ல இருந்து 24 வரையிலும் கர்மயோகமும் நம்ம 3rd சாப்டர்ல படிச்சோம். இந்த சாப்டர்லயும் படிக்க போறோம். கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட் சாப்டர் 5த்லயும் கர்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் எப்படி செய்யறது அப்படிங்கறத 5த்லயும் பார்ப்போம். இந்த 6 சாப்டர் வரையிலும் கர்மயோகம்னு சொல்லப்படுது. அதை அதனால இங்கேயும் படிப்போம். அடுத்தது 25ல இருந்து 33 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல தியாகங்கள், அதாவது சாக்ரிஃபைசஸ். நம்ம ஒவ்வொருத்தரும் என்னென்ன விதமா நம்ம நம்ம தியாகம் பண்ண முடியும், அதாவது தானம் பண்ண முடியும். எப்படி எல்லாம் ஒரு பிராமணனா இருக்கவன் எதை தியாகம் பண்ணுவான், ஒரு சத்திரியனா இருக்கவன், ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவன் எதை தியாகம் பண்ணுவான் அப்படிங்கறத பத்தி எல்லாம் அதுல டீட்டெயில்டா நம்ம படிக்க போறோம். 34ல இருந்து 42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், பகவான் கிருஷ்ணருடைய டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், அதை ஷார்ட்டா இங்க கொடுத்திருக்கிறாங்க.
அது தத்வித்தி பிரணிபாதேன. பகவான் வந்து எப்படி வந்து குருகுலம் போய் அவர் வந்து கல்வி கத்துக்கிட்டாரு, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும், ஒரு குரு வேணும், ஒரு ஆச்சாரியர் வேணும். அதன் மூலமா தான் நாம என்ன செய்ய முடியும், நாம வந்து நம்ம செல்லக்கூடிய இடத்துக்கு அவங்கதான் பாதை அமைச்சு கொடுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து இதுல பார்க்க போறோம். இப்ப வந்து பகவத்கீதை உண்மை உருவில். இது ஏன் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து பகவத்கீதைக்கு வந்து இது எழுதியிருக்கிறாங்க, உரை எழுதியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த பிரபுபாதா எப்படி எழுதினாருன்னா, குரு பரம்பரையில என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அது அப்படியே வந்து சொல்றாரு. பகவான் கிருஷ்ணர் வாயில இருந்து பிரம்மாவுக்கு சொல்லப்பட்டது, அவர்கிட்ட இருந்து அவருடைய மகனான நாரதருக்கு, நாரதர் வந்து தன்னுடைய சீடனா இருக்கக்கூடிய வியாசருக்கு, வியாசர் மூலமா மத்வாச்சாரியாருக்கு, இப்படி பரம்பரை பரம்பரையா சங்கிலி தொடர் போல அது வந்து வருது. அதனால இது வந்து எப்படி வருதுன்னா, என்ன அப்படியே உண்மை பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே வந்து இங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க நமக்கு. அதனாலதான் வந்து இந்த பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஆஸ் இட் இஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கு. அது வந்து பகவான் சொன்னதை அப்படியே நமக்காக தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம படிச்சு நம்ம பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பரம்பரையோட முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பரம்பரா. கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவை சிஷ்ய வாரிசு மூலம் பெற வேண்டும். அதாவது பகவான்கிட்ட இருந்து வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறையா யார் சீடர்களா இருக்கிறாங்களோ, நேரடி சீடர்கள், அவங்க மூலமா நாம வரும் பொழுது அப்படியே வந்து கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாம, சொந்த கருத்துக்களை திணிக்காம, கற்பனை கருத்துக்களை திணிக்காம, பகவான் சொன்னது அப்படியே பகவத்கீதை பகவானுடைய வாயிலிருந்து வந்ததுதான் இந்த கீதம் பகவத்கீதைங்கிறது. 45 நிமிஷத்துல 700 ஸ்லோகங்கள் வந்து பகவான் வந்து குருஷேத்திர போர்க்காலத்துல சொன்னார் அர்ஜுனனுக்கு. அதை வந்து அப்படியே அவர் என்ன சொன்னாரோ அது பெசகாம அப்படியே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. யாரு? நம்முடைய ஆச்சாரியர்கள். அதுல இன்னும் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, கிருஷ்ணருடைய வடிவம், அவருடைய வடிவம் இப்படி இருக்கு, அவருடைய ஆழ்நிலை வடிவம் டிரான்ஸ்டென்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய உருவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அவருடைய பிறப்பு மற்றும் ஒரு செயல்பாடுகள். அவர் வந்து பிறக்கிறாரா நம்மளை போல அப்படின்னா இல்ல, அவர் வந்து தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அவதாரம் அப்படின்னாலே தோன்றுகிறார். எப்பெல்லாம் அவதாரம் வருது அப்படின்னா, எப்பெல்லாம் பூமியில வந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் பகவான் வந்து இங்க நமக்காக அவதாரம் எடுக்கிறாங்களே தவிர, நம்மளை போல பிறவி கிடையாது. அவங்களுக்கு பிறப்பு இறப்பு அதெல்லாம் கிடையாது. அவர் நினைச்சா தோன்றுவார், நினைச்சா மறைஞ்சிடுவார். அப்படிப்பட்டது அவருடைய செயல்பாடுகள். அவருடைய செயல்கள்லாம் எப்படி இருக்கும்னா திவ்யமானவை. அவரை போல நம்மளால அவர் வந்து கோவர்த்தனகிரியே ஒரு சுண்டு வரல தூக்குனாரு. நம்மளால ஒரு 3 கிலோ 5 கிலோ அரிசி மூட்டை கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒரு சுண்டு வரல நம்மளால தூக்க முடியாது. அவருடைய செயல்கள்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா திவ்யமானது. அவர் வந்து என்ன செஞ்சாரு, காளிங்கனோட தலையில ஏறி நின்று நடனம் ஆடுறாரு. நம்ம வந்து என்ன செய்வோம், சின்ன ஒரு தண்ணி பாம்பு போனாலே பதறி அடிச்சுட்டு ஓடுவோம். அந்த மாதிரி அவருடைய பிறப்பு, அவருடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்குது, திவ்யமானவை. இது வந்து 4.9ல நம்ம படிப்போம் அதை பத்தி. இது எல்லாமே வந்து எதுல சொல்லப்பட்டிருக்கு, பகவான் பற்றிய சீடர் பரம்பரையில வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த உண்மைகளை அறிந்து கிருஷ்ணரிடம் தஞ்சை அடைவர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரை அடைகிறார். இப்படி பகவானை பற்றிய பிறப்பு, அவருடைய தோற்றம், அவருடைய செயல்கள், அவருடைய வடிவம், அவருடைய லீலைகள், அவருடைய குணங்கள், இப்படி இதெல்லாம் யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப நாம என்ன செய்வோம், அவர் மேல பற்றுதல் வைப்போம், பகவான் மேல பற்றுதல் வைப்போம். இந்த உலகத்து மேல பௌதீகத்து மேல இருக்கிற பற்ற விட்டுடுவோம். அப்போ வந்து நம்ம என்ன செய்யும், நம்ம மனசுல இருக்க அந்த களங்கங்கள், என்ன வித களங்கங்கள் இருக்கு, 6 விதமான களங்கங்கள் இருக்கு. காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு அந்த 6 விதமான களங்கங்கள் இருக்கு. அது எல்லாம் கிளியர் ஆகி நம்ம என்ன செய்யலாம், பகவானை வணங்கி அவருடைய இடத்துக்கு நம்மளால போக முடியும். அதுதான் வந்து பயன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம், இருந்தாலும் தெளிவா இல்லாதனால நம்ம திரும்பவும் உங்களுக்கு ஒரு தரம் சொல்லிட்டு போயிடுறேன். யாராவது படிக்கிறீங்களா பிரபு? ஃபர்ஸ்ட் ஸ்லோகாவும் அது மீனிங்கும். காலேஜ்ல இருக்கு, ஓகே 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 பிரபு. ஜெகநாதன் பிரபு, நீங்க படிக்க விருப்பப்படுறீங்களா? இல்ல, விருப்பப்படுறேன், எனக்கு தெரியாது அதெல்லாம். ஓகே ஓகே பிரபு, நானே படிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே படிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகால என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஸ்ரீ பகவான் வாச்ச
இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனோர்யஸ்வாகவே பிரவீத். இல்ல என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, இந்த அழிவற்ற யோக விஞ்ஞானம், இந்த பகவத்கீதைங்கிறது அழிவற்றது. அது வந்து யோக விஞ்ஞானம் அப்படின்னாலே நம்ம இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கறத இதுல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பகவத்கீதை மூலமா நம்ம இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை புரிஞ்சுக்கிறோம். நம்ம செகண்ட் சாப்டர்ல என்ன படிச்சோம்? நம்ம ஆத்மாவுக்கும் நம்முடைய உடலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த ஆத்மா வசிக்கிறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது, அதனால நமக்கு ஒரு உடல் கிடைக்குது. அந்த உடல் எப்படி கிடைக்குது? நாம முன்பிறவியில செஞ்ச கர்ம வினைகளுக்கு ஏற்ப, நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்ப நமக்கு ஒரு உடல் வந்து இயற்கையை அமைச்சு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து என்ன செய்யணும்? நம்மளுடைய இடம் எது? நித்தியமான இடம் எதுன்னா பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம். அந்த விருந்தாவனத்துக்கு நாம எல்லாருமே போகணும் அப்படின்னா இந்த யோக விஞ்ஞானத்தை நாம கத்துக்கணும். இந்த பகவத்கீதை அப்படிங்கிற இந்த இனிய அந்த ஞானத்தை யார் ஒருத்தவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து பகவானை சென்றடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட யோக விஞ்ஞானத்தை முதல்ல பகவான் யாருக்கு சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு தான் முதல்ல அவர் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்ப சொல்லியிருக்கிறாரு? துவாபர யுகத்துக்கு முன்னாடியே வந்து இது சொல்லப்பட்டதா சொல்றாங்க. அதாவது திரேதா யுகத்துக்கு முன்னாடியே இது வந்து சொல்லப்பட்டதா சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவு காலம் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த கால கணக்கு வச்சு நம்ம பார்த்து கண்டுபிடிச்சுக்கலாம். அப்படி விவஸ்வானுக்கு சொல்லப்பட்ட விஷயம் வந்து அடுத்தது யாருக்கு வந்ததுன்னா அவருடைய மகன் மனித குலத்தின் தந்தையான மனுவுக்கு உபதேசிக்கப்பட்டிருக்கு. மனுக்கள் தான் யாரு? நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்வாழிகளை உற்பத்தி செய்யற பிரஜாபதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மனு மூலமா யாருக்கு சொல்லப்பட்டது? சூரிய குலம் இல்லையா? சூரிய டைனஸ்டில யார் வருவா? நம்ம ராமச்சந்திர பிரபு. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவோட முன்னோடியா இருக்கக்கூடிய இஷ்வாகு மன்னனுக்கு மனு வந்து உரைச்சிருக்கிறாரு. இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து நமக்கு வந்து சொல்லுது. இப்ப ரெண்டாவது ஸ்லோகம் இது வந்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோ விதுகு சகாலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தப. அப்படின்னா என்ன? பரந்தப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரந்தப அப்படின்னா என்ன அப்படின்னா எதிரிகளை வெல்லக்கூடிய, எதிரிகளை தவிக்க செய்பவனே அர்ஜுனா. நீ எப்படி இருக்குன்னா மகா பலம் பொருந்திய புஜங்களை உடையவன். ஒரு ஆண்மகனுக்கு புஜங்கள் வந்து இதா இருக்கும். அதுலயும் வந்து அரசகுமாரன் அவன் வந்து ஒரு ராஜாவா இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறவன். அவனுடைய புஜங்கள் வந்து இங்க எப்படிப்பட்டது? இன்னும் வந்து மகாபாகுன்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்குது. அவனுடைய போர் வீரம் எப்படி இருக்குது? எதிரிகளை போரில் தவிக்க செய்பவன், எதிரிகளை வந்து பயமுறுத்தக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடிய வீரன். இப்படிப்பட்ட வீரன்கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீட பரம்பரையின் வழியாக யாருக்கு? மன்னர்களுக்கு, ஒவ்வொரு மன்னர்களுக்கும் பெறப்பட்டது. இஷ்வாகு மன்னர் குலத்துல இருந்து அவருக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய அடுத்த மன்னர் யாரோ அவங்களுக்கு உரைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து அப்படியே தலைமுறையா பரம்பரையா ஒவ்வொரு மன்னர்களுக்கா உரைக்கப்பட்டு வந்திருக்குது. ஆனா இது காலப்போக்கில் என்ன செஞ்சிருக்கு? இந்த சங்கிலி தொடர் விட்டு போயிடுச்சு. விட்டு போனதுனால மாதாஜி மேல படத்துல வந்து அர்ஜுனனும் கிருஷ்ணர் இருக்காரு. கீழே இருக்கிறது யாரு? கீழே இருக்கிறதுதான் வந்து அர்ஜுனன் பிரபு. இங்க மேல இருக்கிறது விவஸ்வான். இங்க பாத்தீங்களா? இங்க இருக்காருல்ல, இருக்கிறது அவரு வந்து விவஸ்வான். இங்க வந்து கிருஷ்ணர் யாருக்கு சொல்றாரு? விவஸ்வானுக்கு சொல்றாரு. ஓஹோ. சூரிய, அதாவது சூரியன், அவங்களுடைய சூரியனுக்கு பேரு விவஸ்வான். அவரு சொல்றதுதான் பரம்பரையா இங்க அவர் யாருக்கு சொல்றாரு? மனுவுக்கு சொல்றாரு. மனு வந்து இஷ்வாக்கு சொல்றாரு. இப்படி பரம்பரையா இப்ப காலப்போக்குல மனித பிறவில இருந்து ஆரம்பமானது இல்ல? ஆமா, மனுக்கள்கிட்ட தான் மனித பிறவி ஆரம்பமாகுது. அப்படி பரம்பரையா கீழே இறங்கி வருது. எங்க? மேல உலகத்துல இருந்து கீழே இறங்கி வருது நமக்கு இந்த பகவத்கீதை. ஆனா காலப்போக்குல என்னாச்சு? நடுவுல சங்கிலி தொடர் அறுந்து போயிடுச்சு. அதனால பகவான் என்ன செய்யறாரு? இப்ப அது வந்து அர்ஜுனனுக்கு மறுபடியும் சொல்ல போறாரு நம்ம இந்த குருஷேத்திர போர்க்களத்துல. இப்ப இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா 4 விதமான
பிலாசபி. நம்மகிட்ட வந்து 4 விதமான பரம்பரை இருக்குது. எல்லாமே வந்து வைஷ்ணவம் தான். இது எல்லாமே வந்து லார்ட் கிருஷ்ணா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு இந்த 4 விதமான சம்பிரதாயமுமே. ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு சொல்றாரு அப்படின்னா பிரம்மா. பிரம்மாவுக்கு வந்து இந்த விஞ்ஞானத்தை அவரு பகவான் சொல்றாரு. அவரு பிரம்மா யாருக்கு சொல்றாருன்னா அவருடைய பரம்பரையில வரக்கூடிய யாருக்கு வருது பிரம்மா கிட்ட மத்வாச்சாரியாருக்கு முன்னாடியே வந்து பிரம்மா யாருக்கு சொல்றாருன்னா தன்னுடைய மகனான நாரதருக்கு சொல்றாரு. நாரதர் வந்து வியாசருக்கு சொல்றாரு. வியாசர் வந்து மத்வாச்சாரியாருக்கு சொல்றாரு. அப்படி வருது, பரம்பரையா வருது. அப்படி வரும்போது இது மத்வாச்சாரியா பரம்பரை. இப்ப நம்மளுடைய இஸ்கான்ல நம்ம வந்து என்ன பரம்பரை அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? சொல்லிடுறீங்களா பிரபு? மத்வாச்சாரிய பரம்பரை. மத்வாச்சாரியா பரம்பரை கரெக்ட் நேம். அப்படின்னா பிரம்ம கௌடிய மத்வ பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. மத்வாரோட பேரும் வரும், பிரம்மரோடைய பேரும் வரும். கௌடியன்னா வங்காளம், மேற்கு அந்த வங்காள நாட்டுல இருந்து இந்த வந்து வந்ததுனால சைத்தன்யர் மூலமா தான் நமக்கு வந்தது. சைத்தன்யர்னு சொன்னோன்னா ஒரு ஞாபகம் வருது. நம்ம குரூப்ல வந்து எல்லாருக்கும் சொல்லிடுங்க. சைத்தன்யார் கிளாஸ் வந்து காலையில 6 to 6:30 நடக்குது. அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் அந்த கிளாஸ். அது வந்து இப்ப வந்து இது நம்ம பகவத்கீதை பிஜி அப்படின்னா நம்ம வந்து அடுத்தது படிக்க வர பாகவதம் வந்து அடுத்த லெவல். அதுக்கு அடுத்த லெவல் வந்து பிஹெச்டி லெவல் தான் வந்து இது சைத்தன்ய சரிதாமிருதம். அதெல்லாம் வந்து இப்ப நடத்துறாங்க. காலையில 6 to 6 சைத்தன்யா கிளாஸ் நடக்குது. 6:30 இருந்து வந்து 8, 7:45, 8 வரையிலும் பாகவதம் கிளாஸ் போகுது. நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வந்து உட்காந்து கேளுங்க. இல்லைன்னா யூடியூப் அது லிஸ்ட் பாருங்க. ஃப்ரீயா இருக்கிறவங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. அது வந்து சொல்ல சொன்னாங்க. இப்படி நம்மளுடைய லார்டு பிரம்மா கிட்ட இருந்து வந்தது மத்வ பரம்பரை சம்பிரதாயம். அதுதான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றது. பிரம்ம கௌடிய மத்வ சம்பிரதாயம் நாம ஃபாலோ பண்றோம். அடுத்தது பகவான்கிட்ட இருந்து யாருக்கு உரைக்கப்பட்டது அப்படின்னா லக்ஷ்மி, நம்மளுடைய தாயார், அவங்கள்ட்ட வந்தது. அவங்கள்ட்ட இருந்து யாருக்கு வந்ததுன்னா அவங்க பரம்பரையா யாருன்னா ராமானுஜாச்சாரியார். இது ராமானுஜரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைஷ்ணவம், ஸ்ரீ வைஷ்ணவத்துல இது கடைபிடிக்கப்படுது. அடுத்தது பகவான்கிட்ட இருந்து யாருக்கிட்ட சொன்னது அப்படின்னா சிவா, லார்ட் சிவா. சிவா கிட்ட சொன்னோன்னா அவருடைய பரம்பரையில யாரு வராங்க அப்படின்னா விஷ்ணு சுவாமிங்கிற ஆச்சாரியர் மூலமா அந்த சம்பிரதாயமும் ஃபாலோல இருக்குது. அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மக்கள் எந்த விரும்புறாங்களோ அதை ஃபாலோ பண்றாங்க. அடுத்தது கடைசியா வந்து ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம். சாரி, இது வந்து ருத்ர சம்பிரதாயம், இது வந்து குமார சம்பிரதாயம். குமாரர்கள் 4 குமாரர்கள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர்னு சொல்லக்கூடிய 4 குமாரர்கள். அவரை யார் படைச்சா? பிரம்மாவுடைய மனசுல இருந்து தோன்றினார்கள். அந்த 4 குமாரர்கள் என்ன செய்யறாங்க? இந்த விஞ்ஞானத்தை வந்து அவங்க பரம்பரையில வந்து நிம்பகாச்சாரியார் அப்படிங்கிற ஆச்சாரியார் வந்து வழியா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி 4 விதமான சம்பிரதாயம் இருந்தாலும் எல்லாமே வைஷ்ணவ சம்பிரதாயம் தான். எல்லாமே எங்க போய் சேரும்? பகவான் கிருஷ்ணர்கிட்ட கொண்டு விடக்கூடிய வழிதான், பாதைகள் தான். யார் வேணுமோ, எந்த விருப்பம் யாருக்கு எந்த விருப்பம் இருக்கோ அதுல வந்து அவங்க இதுல ஜாயின் பண்ணி பகவானை சென்றடையலாம். அப்படிங்கறத இந்த பரம்பரையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பரம்பரையை நல்லா மறக்காம குறிச்சு வச்சுங்க. இந்த பரம்பரையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்தது இங்க வந்து குரு பரம்பரை இங்க காட்டியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இங்க பகவான் கிருஷ்ணர்கிட்ட இருந்து பிரம்மாவுக்கு வர்றது, பிரம்மா கிட்ட இருந்து நாரதர்கிட்ட இருந்து யாரு வரா? வியாச பகவான். அந்த வியாச பகவான்கிட்ட இருந்தா மத்வாச்சாரியாருக்கு வருது. அது வந்து நம்மளுடைய இதுலயே இருக்குது. நம்முடைய பகவத்கீதை புஸ்தகத்துல 300 பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா குரு பரம்பரையை படுத்திட்டாங்க. கிருஷ்ணர், பிரம்மா, அடுத்தது நாரதர், அடுத்தது வியாசா, அடுத்தது மத்வா, அப்புறம் பத்மநாபா, இப்படி கீழே இறங்கி வரும்போது நடுவுல வந்து 22வது குரு யாரு அப்படின்னா லார்ட் சைத்தன்யா. நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த லார்ட் சைத்தன்யா தான் வந்து அவரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அவர் வந்து கிருஷ்ணாவுடைய அவதாரம் தான். அவர் வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து எப்படி வந்திருக்கிறாரு? இங்க வந்து கருணையை வாரி வழங்கி கலியுக மக்களுக்கு வந்து என்ன செய்ய வந்திருக்காரு? சங்கீர்த்தனை இயக்கத்தை கொடுக்கறதுக்காக சைத்தன்ய மகாபிரபு அப்படியே வந்து அச்சசல் வந்து கிருஷ்ணரை வந்து தோன்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. 22வது குரு. அவர்களுடைய டிசபிள்ஸ் இவங்கெல்லாம் ரூபா,
சனாதனா, ரகுநாதா, ரகுநாததாசா, கிருஷ்ணதாசா, நரோத்தமதாசா அப்படிங்கிறவங்க எல்லாம் அவருடைய பரம்பரையில் சீடர்கள். அதுக்கு பிறகு ஜெகநாத் தாசா பாபாஜி, அப்புறம் பக்தி வினோத தாக்கூரா, அப்புறம் கௌர கிஷோர் தாக்கூரா, அடுத்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமிகள். இவர் யாருன்னா நம்முடைய பிரபுபாதாவுடைய குரு. அவருதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமிகள். அவருக்கு அப்புறம் வந்ததுதான் நம்முடைய ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. 32வது ஆச்சாரியர்கள் நம்மளுடைய இஸ்கான்ல நம்முடைய பரம்பரையில இருக்கக்கூடியவங்க. இந்த பரம்பரையில நம்ம முக்கியமா மேல இருந்து ஒரு 5, கடைசியில இருந்து ஒரு 5, நடுவுல ஒரு 5 நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம பரம்பரையில யாரு அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் சொல்ல தெரியறதுக்காக சொல்லியிருக்கேன். இது நம்ம பகவத்கீதை புஸ்தகத்திலே இருக்கு. நீங்க அதை வச்சே நீங்க வந்து கண்டுபிடிச்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பரம்பரையோட முக்கியத்துவத்தை மறுபடியும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. பகவத்கீதை பரமபுருஷ பகவானிடம் வந்து நேரடியாக வருகிறது. அதனாலதான் இது வந்து ஆஸ் இட் இஸ், உண்மை உருவில் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஆழ்நிலை அறிவு எந்த வகையிலும் மாற்றப்படக்கூடாது. பகவானுடைய என்ன சொல்லி இருக்கிறாரோ அந்த கருத்துக்கள் வந்து கொஞ்சமும் மாற்றம் இல்லாம அது அப்படியே கீழே வருது. நடுவுல வந்து நம்மளுடைய கற்பனைகளையோ நம்ம சொந்த கருத்துக்களையோ திணிச்சிட்டோம் அப்படின்னா அதோட உண்மை அர்த்தம் மாறி போயிடும். அதனால ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா வந்து நமக்கு பிரபுபாதா உரை எழுதி கொடுத்திருக்கிறாங்க. கீதையின் அறிவை பொருள் விளக்கம் இல்லாமல் அல்லது மன ஊகங்கள் மூலம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப கீதையில சொல்லியிருக்கிறாங்க வந்து என்ன சொல்லிருக்கா, பகவான் வந்து நான் என்கிட்ட இவ்வளவு சக்திகள் இருக்கு, என்ன நீ வணங்கு, என்னுடைய தாழ்பணி, என்னிடம் சரணடை, நான் வந்து இந்த உருவத்துல நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய சக்திகளை வெளியிடுறாரு. அவர் வந்து அவர்கிட்ட வந்து சரணடைய சொல்றாரு. இப்ப வந்து நம்ம வந்து நினைக்கலாம், ஒரு நாத்திகனா இருக்கவன் யார் இந்த கிருஷ்ணர், அவர்கிட்ட போய் நாம எதுக்கு சரணடையணும், நாமளே நம்மள வாழ்ந்துக்க முடியாதா அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன செய்யும், அந்த நாத்திக கருத்து உள்ளவங்களுக்கு, பகவானை புரிஞ்சுக்க முடியாதவங்களால ஈஸியா வந்து அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்போ வந்து அவங்களுடைய கற்பனையில வந்து என்ன செய்வாங்க, தனக்குத்தானே ஒரு பொருள் எல்லாம் சொல்லிக்குவாங்க. நான் வந்து யாரோட உதவி இல்லாம நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னு எல்லாம். அந்த மாதிரி இல்லாம நாம அப்படியே ஏத்துக்கணும். இந்த கீதையில என்ன சொல்லி இருக்கிறோ அதை அப்படியே ஏத்துக்கணும். ஏன் அப்படியே ஏத்துக்கணும் அப்படின்னா, பகவானுடைய வாயிலிருந்து வர்றவங்கதான் வந்து வேதங்கள். அபருதேஷாய அப்படின்னு சொல்லுவாங்க. அபருதேஷாய அப்படின்னா அது வந்து வேதங்கள்லாம் யாருடைய வாயிலிருந்து வந்து பகவானுடைய வாயிலிருந்து வந்தது. அதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்ப நம்மளுடைய தாய் சொன்னாங்கன்னா இதுதான் உன்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து மறுப்பு சொல்ல மாட்டோம். ஏன்னா தாய் சொல்றது வந்து சாஸ்வதமானது, உண்மை அப்படின்னு நம்ம எப்படி ஏத்துக்கிறோமோ அதே போல இந்த பகவத்கீதை வந்து பகவானுடைய திருவாயிலிருந்து வந்ததுனால நம்ம எந்த வித மறுப்பும் இல்லாம அதை அப்படியே நாம ஏத்துக்கணும். எதுக்காக ஏத்துக்கணும், இது வந்து பகவான் நமக்கு வந்து கருணை. நம்ம மேல கலியுக மக்கள் வந்து எப்படி இருக்கிறோம், அறிவின்மை, நமக்கு அறிவு பற்றாக்குறையில நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையில இருக்க நம்மள வந்து கொஞ்சம் நம்ம மேல கருணை அவர் பொழிகிறாரு. அந்த கருணை மூலமா நாம வந்து அவரை புரிஞ்சு கொள்ளணும், புரிஞ்சுக்கிட்டு அவருடைய இடத்துக்கு நம்ம செல்லணும் திரும்பி அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அதனாலதான் வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. பகவானின் கருணையை அடைந்த ஒருவரிடம் வந்து பகவத்கீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒண்ணு பகவான்கிட்ட இருந்து நேரடியா யார் கேட்டா, பிரம்மா கேட்டாரு, அர்ஜுனன் கேட்டாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இருக்க வாய்ப்பு நமக்கு இருக்கா அப்படின்னா இல்ல. நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்ல. பகவானோடய சேர்ந்து வாழக்கூடிய அந்த காலகட்டத்துல நம்ம வாழல. வாழ்ந்திருந்தோம்னா அப்பவே போயிருப்போம். எங்க போயிருப்போம், உலகத்துக்கு போயிருப்போம். ஆனா நாம வந்து அதுக்கு பிறகு இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், பகவான்கிட்ட இருந்து கேட்க முடியாதுங்கும் போது பகவானுடைய தூய பக்தர் மூலமா நம்ம அதை நம்ம காதுகள்ல கேட்கும் பொழுது நம்ம மனசுல வந்து தூய்மை வரும். அதனால ஒரு தூய்மையான பக்தர்கிட்ட நம்ம கேட்கணும். அதுதான் சரியான தகுதி. சரியான தகுதி உள்ள ஒருத்தட்ட இருந்து கத்துக்கிட்டாதான் அது வந்து எப்படி வரும், செவி வழியாக அது வரும். பரம்பரையா எந்தவித மாற்றங்களும் இல்லாம அப்படியே நமக்கு வந்து கிடைக்கப்பெறுது அப்படின்னு வந்து இங்க சொல்லப்படுது. இது போன வாரம் நான் உங்களை காட்டும் போது நமக்கு வந்து நெட் இல்லாதனால காட்ட முடியல. இப்போ வந்து நம்ம உங்களுக்கு பிரம்மாவுடைய ஆயுட்காலம் இங்க கொடுத்துருக்குறாங்க. கலியுகத்தோட கால அளவு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 4,32,000 ஆண்டுகள் வந்து என்ன செய்யுது, கலியுகத்தோட காலம் இங்க சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நம்ம வந்து எவ்வளவு கடந்திருக்கோம், பஞ்சாங்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடம் 5100 வருஷங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
அப்ப கலியுகம் 4,32,000 வருஷங்கள்ல 5000 சொச்சம் தான் போயிருக்குது. அப்ப என்ன எவ்வளவு இருக்குது? 3,27,000க்கு மேல நம்ம வந்து கலியுகம் இருக்குது. இப்பவே கலியோட அட்டகாசம் வந்து எப்படி இருக்குன்னா, இங்கேயே மனிதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு இது இல்ல, ஒரு பண்பு இல்ல, பகவான் மேல பக்தி இல்ல, நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடு இல்ல, எல்லாமே பொருளாசை, வந்து எது தேவையில்லாத பற்றெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருவருக்கு ஒரு எப்படி இருக்கிறாங்க, மனக்கசப்பு, சண்டை, சச்சரவு, அதிர்ஷ்டமின்மை, இப்படி நிறைய குளறுபடி நடக்குது. இப்ப 5000 சொச்சரூபா இன்னுமே காலம் எப்படி இருக்குன்னா, அந்த 4,32,000 வருஷம் கழிஞ்சா எப்படி இருக்கும்னு கலியுகம் யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் 10,000 இயர்ஸ் வந்து பொற்காலம் கலியுகத்துல. நம்ம நல்ல வேலையா நம்ம அந்த யுகத்துல நம்ம அந்த காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம்னு நம்ம வந்து நம்மள நாமளே திருப்திப்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட அந்த 10,000 வருஷத்துக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும், அதை வந்து பயன்படுத்திக்கணும். இந்த மனித உடல் கிடைச்சிருக்குது, அதை நல்ல விதமா பயன்படுத்தி இறைவனை சென்று அடையணுங்கிறது நம்மளுடைய நோக்கமா இருக்கணும்னா, இந்த மாதிரி சத்சங்கத்துல எல்லாம் நம்ம இணைஞ்சு நம்ம நல்வழிக்கு போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த துவாபரேகத்தோட காலகட்டம் எவ்வளவு அப்படின்னா, கலியுகா இன்டு 2 2 பங்கு. அத போல அது 8,64,000 வருடங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, அது கலியுகா இன்டு 3 அப்படின்னு போட்டீங்கன்னா 12,96,000 ஆண்டுகள் வந்து திரேதாயுகம். இதை விட அவ்வளவு பெரிய காலம் அதெல்லாம். அதே போல சத்தியயுகம் எவ்வளவுன்னா கலியுகத்தை போல 4 மடங்கு, 17,28,000 ஆண்டுகள் வந்து கலியுகம் சொல்லப்படுது. இப்படி இந்த 4 யுகங்களும் மொத்தமா கூட்டுத்தொகை எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் வந்து ஒரு திவ்ய யுகம், சதுர்யுகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்க வந்து கூட்டி போட்டுக்கலாம். 4 யுகத்தோட கால அளவையும் கூட்டி போட்டீங்கன்னா என்ன வருதோ அதுதான் ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திவ்ய யுகம் வந்து 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்ததுதான் என்னன்னா மன்வந்தரா. ஒரு மன்வந்தரா எப்படி இருக்கும் அப்படின்னா, மனுக்களுடைய ஆட்சி காலம் 71 திவ்ய யுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்தரா அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையிலேயே வந்து இங்க பாத்தீங்கன்னா சந்தியா காலம்னு இருக்குது. இந்த பக்கமும் சந்தியா காலம் இருக்கும், இங்கேயும் சந்தியா காலம். அதெல்லாம் வந்து இரவு பகல் வர்ற காலகட்டத்தை இங்க வந்து அதை சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு மேல போனோம்னா இந்த 71 திவ்யகம் இதுல வந்து எத்தனை மனுக்கள் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மனு. மொத்தம் வந்து ஒரு பிரம்மாவுடைய ஒரு நாள்ல வந்து 14 மனுக்கள் வந்து ஆட்சி புரியுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நம்ம வந்து எப்படின்னா காலக்கணக்கை வந்து நம்ம கணக்கு பண்ணோம்னா எப்படி இருக்குன்னு பாத்துங்க. ஒரு கல்பம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு பகல் காலம். எப்படின்னா இந்த சதுர்யுகம் சொன்னேன் இல்லையா, இந்த சதுர்யுகங்கள் 1000 தடை சுழலும் போது வர்றதுதான் ஒரு கல்பம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 1000 தடை சுழலும் போது வரக்கூடிய அந்த ஒரு கல்பத்துல ஒரு பகல்ல 14 மனுக்கள் வந்துட்டு போறாங்க. அப்ப பிரம்மாவுடைய ஒரு நாள்ங்கிறது எவ்வளவு காலம் பாருங்க, அவ்வளவு பெரிய நீண்ட நெடுங்காலம். அதே போல அவருடைய இரவு காலமும் இன்னொரு 1000 சதுர்யுகா சேர்ந்தது அவருடைய இரவு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் அவருடைய ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து மொத்தமா 2000 சதுர்யுகங்கள் சேர்ந்தது அவருடைய 2 கல்பம் சேர்ந்ததுதான் அவருடைய ஒரு நாள். ஒரு நாளே அப்படின்னா அவருடைய 30 நாள் எவ்வளவு, 360 நாள், ஒரு வருடம்ங்கிறது எவ்வளவு, அவருடைய ஆயுள் மொத்த ஆயுள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா நம்மள மாதிரி அவருக்கும் 100 வருஷம்தான் அவரு வாழ்வாரு. 100 வருட காலம் நமக்கு வந்து ரொம்ப குறுகிய காலம், அவருக்கு நீண்ட நெடுங்காலம். அந்த 100 வருடத்துல அவருடைய எவ்வளவு காலம் அப்படின்னா 36,000 கல்பாஸ் வந்து வருது. அது வந்து ஒரு பகலுக்கு வருது. அதே போல இன்னொன்னு வந்து எப்படி இன்னொரு 36,000 சேர்ந்தா அவருடைய நைட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மொத்தத்துல 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து ஒரு பிரம்மா வந்து வாழறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அவர் என்ன ஆகுறாரு அப்படின்னா அதுக்கு பிறகு அவர் வந்து இறந்து போடுறாரு. அவருக்கும் இறப்பு உண்டு. அதுக்கு பிற்பாடு இன்னொரு பிரம்மா அந்த இடத்துக்கு வருவாங்க. பிரம்மாவோ இந்திரனோ பதவிக்கு யாரும் ஆள் சிறப்பு அதுக்கு தகுதியானவங்க இல்லை அப்படின்னா அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு பகவானே அந்த ரூபத்தை எடுத்துக்கிட்டு வருவாரு அப்படிங்கிறது பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பிரம்மாவும் என்ன செய்வாரு, அழியக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பிரம்மா இதுவரையிலும் எவ்வளவு காலம் கடத்தி இருக்கிறாரு அப்படின்னா 100 வருஷத்துல 50 வருஷம் அவருக்கு முடிஞ்சு போச்சு. 51வது வயசுல இப்ப நடந்துகிட்டு இருக்குது. 51வது வயசுல நடந்துட்டு இருக்கிறதுனால 155.52
இயர்ஸ், அந்த ட்ரில்லியன் இயர்ஸா அது வந்து அவர் பாக்கி இருக்குது அவருக்கு அவருடைய காலத்துல. அதே மாதிரி 6 மன்வந்தரம் இப்போ முடிஞ்சு போச்சு. 6 மன்வந்தரம் முடிஞ்சு இப்ப 7வது மன்வந்தரம் நடந்துகிட்டு இருக்கு. 7வது மன்வந்தரத்துல அந்த மனுவோட பெயர் என்ன அப்படின்னா வைவஸ்வத மனு அப்படின்னு சொல்லுது. நமக்கெல்லாம் பாட்சிபுரியர் வைவஸ்வத மனு. அவருதான் வந்து விவஸ்வான் அப்படின்னும் நீங்க எடுத்துக்கலாம். அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்புறம் 27 சைக்கிள்ஸ், 27 சைக்கிள்ஸ் ஆஃப் 4 யுகாஸ் ஓவர் முடிஞ்சு போச்சு. 27 சைக்கிள் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து யுகங்கள் வந்து எத்தனை முடிஞ்சிருக்குன்னா 27 தர சுழண்டு இருக்கு. அடுத்து சத்திய திரேதா அண்ட் துவாபரேகா அதெல்லாம் போக டைம் எலாப்ஸ் இன் கலியுகா. கலியுகா அப்ப முடிஞ்சிருக்கிறது எவ்வளவுன்னா 5117 வருஷங்கள் முடிஞ்சிருக்கு. லைஃப் ஆஃப் பிரம்மா எவ்வளவுன்னா 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் இப்ப இன்னும் எஞ்சி இருக்கு அவருக்கு அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து லைஃப் ஆஃப் மனு கொடுத்துருக்குறாங்க. மாதாஜி ஆஹ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. திருப்பி லைஃப் ஆஃப் மனு வந்து இல்ல லைஃப் ஆஃப் பிரம்மான்னு சொன்னீங்களே, ம் அது புரியல மாதாஜி, திருப்பி சொல்லுங்க. அது எங்க இருக்கு? அது எங்க காட்டுனீங்க டக்குன்னு? லைஃப் ஆஃப் மனு தான் சொன்னீங்களா? இல்ல லைஃப் ஆஃப் பிரம்மா தான் சொன்னேன். சொன்னீங்களே. லைஃப் ஆஃப் பிரம்மா 155.52 அப்படிங்கிறது என்ன? இது எவ்வளவு ட்ரில்லியனா பில்லியனா? ட்ரில்லியன் இயர்ஸ் என்னமோ போட்டு ஒரு 0.00197196 போட்டிருக்கீங்களா மாதாஜி? அது என்னங்க மாதாஜி? இதுவா இது வந்து கூட்டுத்தொகை பிரபு. இந்த வந்து சத்தியயுகத்து, திரேதாயுகம், துவாபரயுகத்தோட அந்த கூட்டுத்தொகை பிளஸ் வந்து என்னென்ன வருதோ அதோட கூட்டுத்தொகை இங்க வருது. புரியுதா? அது நீங்க பார்க்க வேண்டாம். நம்ம பார்க்க வேண்டியது பிரம்மா லைஃப் எவ்வளவு போயிருக்கு, எவ்வளவு பாக்கி இருக்கு அப்படின்னா நமக்கு இந்த புள்ளி அதெல்லாம் விட்டுடுங்க. 522 155 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்ம எஞ்சி இருக்கு அப்படிங்கறத மட்டும் மனசுல வச்சுங்க. 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அவர் வாழறாருன்னா அதுல பாதி போயிடுச்சு. 50 வருஷம் ஓடி போனதுனால அதுல பாக்கி இருக்காது. இந்த 155 ட்ரில்லியன் இயர்ஸ் இப்ப வந்து அவருக்கு பாக்கி இருக்குது பிரம்மாவுக்கு அப்படிங்கறதுதான் நம்மளுடைய கணக்கு. ரொம்ப டீட்டெயிலா போட்டு நம்ம மண்டையை காய வச்சுக்க வேணாம். ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். போக இதெல்லாம் நம்ம இன்னும் அப்புறம் படிக்கலாம். பாகவத்துல மாதாஜி இப்ப நீங்க இத சொல்ற போதுதான் நாங்க வந்து அந்த என்ன சங்கல்பம் சொல்லுவோம். ஆமா, அதுல வரும். சங்கல்பம் சொல்ற போது வைவஸ்வர மன்வந்தரே அஷ்டாவிம்சரி சமிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூர்தீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோகோ தஷ்ணே பாஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதீனாம் அஸ்யாம் சம்மத்சராணாம் மத்தியே. இது வந்து அதுதான் பிரபு. ஒவ்வொரு விசேஷங்கள்லயும் ஐயர் வாயில இருந்து இந்த வார்த்தைகள் வரும். ஜம்பூ தீபங்கிறது நம்ம இருக்கக்கூடிய இந்த பாரத கண்டம் தான் ஜம்பூ தீபம். இன்னொரு மாதாஜி, இப்போ நான் ஒரு வெளியூர் நாட்டுல வேலை செஞ்சேன். என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஜம்பூ தீபே வந்து நம்ம வந்து நீ இந்தியால இருந்தாதான் சொல்லணும், நீ வந்து அமெரிக்கால இருந்தாலோ இல்ல ஆப்பிரிக்கால இருந்தாலோ இங்கிலாந்து அதெல்லாம் வேற என்னாங்க. அப்புறம் என்னோட சாஸ்திரிகளுக்கு கூப்பிட்டு கேட்டேன், இது என்ன உண்மை? இல்ல நீ எந்த நாட்டுல இருந்தாலும் நீ வந்து இந்திய பிரஜை, அதனால நீ வந்து அததான் சொல்லணும், ஜம்பூ தீபே தான் நீ சொல்லணும் அப்படின்னு நீ எக்ஸ்பிளைன் பண்ண. கரெக்ட். எப்படின்னா ஒரு காலத்துல இந்த மாதிரி ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா அப்படின்னு எல்லாம் பிரியல. எல்லாமே வந்து பரதகண்டமா தான் ஒன்னாதான் இருந்தது. காலப்போக்குல எல்லாம் பிரிஞ்சு பாட்டா பிரிஞ்சு 6 கண்டா 7 கண்டான்னு பாயி வச்சிருக்குது. அதனால இப்ப எதனால வந்து அங்கெல்லாம் இந்தோனேஷியால பாத்தீங்கன்னா தமிழர்கள் வாழறாங்க, மலேசியா இல்ல சிங்கப்பூர்ல மத்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் தமிழர்கள் எப்படி வாழறாங்க அப்படின்னா அப்பெல்லாம் தமிழகம் வந்து அங்க வரையிலும் பரவி கடந்தது. நம்ம இந்து தேசம் வந்து எல்லாம் ஒன்னாதான் இருந்தது. இப்ப பிரிஞ்சதுனால நமக்கு வந்து இது அப்படி சொல்றாங்க. அதனால ஜம்பூ தீபம் அப்படிங்கிறது மொத்தமா நம்மளுடைய இந்த உலகத்தை தான், நம்மளுடைய இந்த அண்டத்தை தான் நமக்கு சொல்லுது. அதுதான் கரெக்ட். அதனால நீங்க எங்க இருந்தாலும் அதை சொல்லலாம். வைவஸ்வத மனுங்கிறது நம்மளுடைய அதுதான் நீங்க சொன்னீங்களே. அப்ப நம்ம 7வது நம்ம இருக்கிறோம். கல்பதீபே அப்படின்னு எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, கல்பம் அப்படின்னு எல்லாம், அதெல்லாம் இதுதான். நம்ம வந்து பாகவதத்துல வந்து எப்பவோ எழுதி வச்சுட்டாங்க. பாகவதம் எப்போ எழுதினாரு? வியாசர் வந்து எழுதினாரு இத.
பகவானுடைய வாயிலிருந்து சொல்லப்பட்டத வியாசர் தான் தொகுத்து வழங்கினார். வியாசர் வாழ்ந்த காலம் எப்பன்னே நமக்கு தெரியாது. அவர்கிட்ட இருந்து பரம்பரை பரம்பரையா இறங்கி இப்ப நம்ம பக்தி வேதாந்த பிரபுபாதா அவரு பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் செய்யற போது வியாசரும் அந்த சமயத்துல இருந்தாரா மாதாஜி அங்க? இல்ல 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 கிருஷ்ணர் வந்து தாபர யுகத்துல அவரு கிளம்பிட்டாரு, அவருடைய இதுக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து வியாசர் யாரு அப்படின்னா அவருடைய அவதாரம் தான், கிருஷ்ணருடைய இலக்கிய அவதாரம்னு சொல்லப்படுறாங்க. பகவானுடைய ஒரு இன்கார்னேஷன். அவர் இலக்கிய அவதாரம் நீங்க சொல்லிருக்கீங்க. ஆஹ் பகவான் கிருஷ்ணனோட இலக்கிய அவதாரம் தான் வியாசர்னு சொல்லிருக்கீங்க. ஆமா, இலக்கிய அவதாரமா அவர் தோன்றினாரு. ஒவ்வொரு வழியா யாரோ ஒரு ஆச்சாரியர் நேரடியா அவர் பகவானே வராரு, இல்லாட்டி தன்னுடைய அவதாரமா அவர் அவதாரம் எடுக்கிறாரு, இல்ல அவர் தன்னுடைய நித்திய சூரியர்களை இங்க அனுப்பி வைக்கிறாரு. ஏதோ ஒரு வழியில நம்ம மக்களுக்கு வந்து கல்வி அறிவை வந்து புகட்டுறதுக்காக பகவான் வந்து இப்படி லீலைகள்லாம் அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு யுகத்திலயும் நிறைய நிறைய லீலைகள் எடுக்கிறாரு, நிறைய நிறைய அவதாரம் வருது. அப்படின்னா எதுக்காக? நமக்காக தான் அவ்வளவு நடக்குது. பகவான் வந்து நமக்காக தான் அதெல்லாம் செய்யறாரு. இப்படி பிரம்மாவோட ஆயுள் பார்த்தோம். இப்ப லைஃப் ஆஃப் மனு இதுல கொடுத்துருக்குறாங்க. அவருடைய ஆயுள் காலம் எப்படின்னா 27 சர்க்கிள்ஸ் ஃபோர் யுகாஸ் ஓவர். 24 யுகம் வந்து இப்ப 27 இதெல்லாம் சொல்லிட்டு முடிஞ்சிருச்சு அவருடைய ஆயுள் காலத்துல. மிச்சம் இருக்கிறது எவ்வளவுன்னா 116.6400 அந்த மில்லியன் இயர்ஸா அவர் வந்து அவருடைய காலம் பாக்கி இருக்குது இப்ப இருக்கக்கூடிய வைவஸ்வத மனுவுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து அதோட கால கணக்கு தான் இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. சத்தியயுகத்துல எவ்வளவு, திரேதாயுகத்துல எவ்வளவு, தாபரயுகத்துல எவ்வளவு இருக்கு, இன்னும் மிச்சம் இருக்க அந்த கலியுகத்துல எவ்வளவு போயிருக்கு, இது எல்லாத்தோட டோட்டலையும் கூட்டி போட்டா கிட்டத்தட்ட லைஃப் ஆஃப் மனுக்கு எவ்வளவு இருக்காங்க? 120 மில்லியன் இயர்ஸ். இதுதான் சன்காட் விவஸ்வான். இந்த விவஸ்வானுக்கு தான் என்ன சொன்னாரு பகவான் வந்து முதல்ல கீதையை விவரிச்சிருக்கிறாரு. அந்த விவஸ்வானும் வைவஸ்வதமனும் வேற வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுங்க. கீதா ஸ்போக்கன் 120 மில்லியன் இயர்ஸ் எகோ இன்டு விவஸ்வான். 120 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடியே இந்த பகவத்கீதை விவஸ்வானுக்கு உரைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் வந்து இங்க வந்து 2 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு இங்க கொடுத்துருக்குறாங்க. 120 மில்லியன் இயர்ஸ் கொடுத்துருக்கு, இங்க 2 மில்லியன். இதை தப்பா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தப்பா இருக்கு இந்த இடத்துல. கீதா கம்மான் எர்த்துக்கு வந்தது எப்போ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பூமிக்கு வந்து இறங்கி வந்தது 2 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி. இந்த கீதை வந்து அந்த விவசானுக்கு சொன்னது 120 மில்லியன் இயர்ஸ். நம்முடைய பூமிக்கு இறங்கி வந்தது மக்கள் ராஜா வழியா வந்தது எப்படின்னா 2 மில்லியன் இயர்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து கீதையோட கால கணக்கு. பிரம்மாவுடைய ஒரு செகண்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு லட்சம் இயர், நமக்கு 1,00,000 வருஷம் போச்சுன்னா பிரம்மாவுக்கு வந்து ஒரு செகண்ட் அப்படின்னா பாத்துங்க அவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னா. ஒரு மினிட்டுங்கிறது 60 × 1,00,000 60 லட்சம் ஆண்டுகள் வந்து அவருடைய ஒரு நிமிஷம். அதை வழி கூட்டிக்கிட்டே போனா 1 hour எவ்வளவு, 1 day எவ்வளவு அப்படின்னு எல்லாம் இங்க கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அவருடைய ஆயுள் வந்து நீண்டது. அப்படிப்பட்ட பிரம்மாவுமே என்ன ஆகுறாரு 100 வருஷம் தான் வாழறார் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கணும். 4.3 யார் படிக்கிறீங்க பிரபு? ராதாகிருஷ்ணன் பிரபு படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி படிங்க. தயேவயம் மயா தேத்ய யோக பிரார்த்தனः பக்தோசி மே சகாசேதி ரசக்யம் அயத்தத் உத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமாதனால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது நம்ம பகவத்கீதைங்கிறது உத்தம ரகசியம் அப்படின்னு சொல்லிருக்கு, குஹ்யம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அந்த குஹ்யம் எல்லாருக்கும் அது சொன்னா என்ன அப்படின்னா நாத்திகர்கள், அசுரர்கள், அந்த மனசு படைச்சவங்க, முட்டாள்கள், அவங்களுக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுள் இல்லை அப்படிம்பாங்க, அதெல்லாம் கற்பனை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து அசுரத்தன்மையுடைய மக்கள் இருக்காங்க, ஒரு பக்கம் பகவான் மேல பக்தி கொண்ட மனிதர்கள் இருக்காங்க.
இப்ப வந்து 2 விதமான மனிதர்களுக்கு இடையில அர்ஜுனன் எப்படிப்பட்டவன்? மிக மிக கிருஷ்ணருடைய பக்தனா இருக்கிறான். பக்தன் மட்டுமே இல்ல, அவருடைய நண்பனாவும் இருக்கிறான். எல்லாம் ஏன்னா சம வயது, 2 பேரும் ஒரே ஈக்குவல் ஏஜ்ல இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வயசுல இருக்கிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸா தேர்ந்தெடுத்துக்குவோம். கூட வயசுல குறைச்ச வயசுல இருக்கிறவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியாது. அந்த மாதிரி ஈக்குவல் ஏஜ்ல இருக்கிறதுனால அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே இல்ல, இன்னும் சொல்ல போனா உறவினராகவும் இருக்கிறான். எப்படி? அவன் வந்து கிருஷ்ணருடைய அத்தை மகன். குந்தி வந்து நம்மளுடைய கிருஷ்ணருக்கு வந்து அத்தை முறை வேணும். அத்தை மகனாகவும் இருக்கிறான், உறவினரா இருக்கிறான், நண்பனா இருக்கிறான், பக்தனா இருக்கிறான். அதுல வந்து ஏஜும் ஒரே ஈக்குவல் ஏஜ்ல இருக்கு. இந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது இந்த விஞ்ஞானத்தை யாருக்கு சொல்லலாம் அப்படின்னு பகவான் ஒரு திட்டம் போட்டுட்டாரு. இப்ப இந்த குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு உரைக்கிறாப்போல நமக்கு சொல்ல போறாரு. நமக்காக தான் வந்து இந்த பகவத்கீதை இங்க உரைக்கப்பட்டிருக்கு. இல்லாட்டி அர்ஜுனனுக்கு வந்து என்ன இதெல்லாம் தெரியணுமா? அவன் வந்து பக்தன், ஏற்கனவே பக்தனா இருக்கிறான், கூடவே வாழலாம் கிருஷ்ணருடைய. அப்ப வந்து அவருக்கு வந்து இதை எடுத்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவனுக்கு இயற்கையா இறைவனை பத்தி புரிஞ்சிருக்கிறான். அப்ப நமக்காக தான் வந்து இந்த பகவத்கீதையை வந்து அர்ஜுனை சூஸ் பண்ணி இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 4.4 படிங்க bro. அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதः கதம் ஏதத் விஜானியாம் துவம் ஆதௌ பிராக்தவான் இதி. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவரான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபசரித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா, இப்ப வந்து என்ன சொல்லி இருக்கிறாரு? 4.4 தானே பிரிச்சுங்க பிரபு. ஓகே. ஆமா, அதாவது இப்பதான் நீ கூட இருக்கிற, நீங்க சொன்னீங்க அது இப்பதான் நீ என் கூட இருக்க, நீ எப்படி விவசாயம் வந்து உங்களோட பெரியவரு, அவருக்கு எப்படி பகவத்கீதையை உரைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்டான்னு நீங்க சொன்னீங்க. அப்ப நீ வந்து நீயும் நானும் இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நம்ம இருந்திருக்கோம், இதுக்கு முன்னாலே இருந்திருக்கோம், இதுக்கு அப்புறமும் வர அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணன் சொன்னதா சொல்றீங்க. ஆமா, கரெக்ட். பல பல பிறவிகள் வந்து ஒன்னாவே வாழ்ந்திருக்கிறாங்க. நம்மளுடைய அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒன்னாவே பிறந்து வளர்ந்திருக்காங்க. அப்படி முதல் பிறவில ஏதாவது 2 பேரும் ஒன்னா வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு யாராவது சொல்ல முடியுமா? யாரா வந்தாங்க அப்படின்னு? நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆமா மாதாஜி, சொல்லிருக்கீங்க. ஞாபகம் இல்ல மாதாஜி, சொல்லிருக்கீங்க. ஓகே, நானே சொல்றேன். நரநாராயணர்களா பிறந்தாங்க. பத்ரிகாசிரமத்துல இருக்கக்கூடிய இப்ப நரநாராயணர் நம்ம சொல்லி கும்பிடுறோம் இல்லையா? அங்க வந்து யாருன்னா, நரனா இருக்கிறது அர்ஜுனன், நாராயணனா இருக்கிறது கிருஷ்ணன். இரட்டை பிறவிகளா அவங்க வந்து பிறந்தாங்க. நம்ம இப்ப எல்லாம் கூட பிறக்கிறாங்கல்ல, சில பேருக்கு இரட்டை குழந்தைகள் அது மாதிரி இரட்டையரா வந்து அவங்க பிறந்தாங்க. ஒருத்தர் நரன், ஒருத்தர் நாராயணன். அந்த நரநாராயணரா வந்து அப்பவே பிறந்திருக்கிறாங்க. அதை தவிரவே வேற நிறைய பிறவில ஒன்னா பிறந்திருக்கிறாங்கன்னு இங்க பகவான் சொல்றாங்க. இப்போ இதுல ராமர் லட்சுமணன்ல வந்து லட்சுமணன் வந்து அர்ஜுனனா மாதாஜி? அர்ஜுனன் தான் வந்து சாரி லட்சுமணன் தான் அர்ஜுனனா பிறந்தாரா மாதாஜி? இல்ல பிரபு, அது வந்து பலராமர். சரி சரி. அவரு வந்து ஆதிசேஷன் வந்து பலராமரா வராரு, அது வேற கதை. ஆனா அர்ஜுனரும் வந்து எப்படின்னா பல பல பிறவிகள் வந்து எடுத்திருக்கிறாரு, பகவானுடைய வாழ்ந்திருக்கிறாரு. அவங்க தபஸ் செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒருத்தர் தபஸ் செய்வாங்க, ஒருத்தர் வந்து காவல் காப்பாங்களாம். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. வந்து தவம் செய்யும் பொழுது தொல்லைகள் யாரால? அரக்கர்களால தொல்லை ஏற்படுது. அப்ப வந்து ஒருத்தர் வந்து காவல் காப்பாங்க, ஒருத்தர் தவம் புரிவாங்க. அது முடிச்சோடனே இன்னொருத்தவங்க வந்து காவல் புரிவாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க தவம் புரிவாங்க. இப்படியே வந்து அவங்க வந்து 1000 வருஷ காலம் போல தவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கும் போய் பத்ரிகாசிரமத்துல இருக்க பகவான் கிருஷ்ணனை பத்திங்கன்னா தவக்கோலத்துல இருப்பாரு. அப்படி அந்த மாதிரி பல பல ஜென்மங்களாவே நீ நானும் பிறந்து வந்திருக்கிறோம். ஆனா நீ மறந்துட்ட அர்ஜுனா. நான் வந்து என்னால நினைவுல வச்சுக்க முடியும். ஏன் ஏன் பகவான நினைவு வைக்க முடியுது, ஏன் அர்ஜுனனால நினைவு வைக்க முடியல? சொல்லுங்க. பகவான் கிருஷ்ணன் தானே மாதாஜி, சாரி மாதாஜி, உங்களுக்கு வந்து இந்த பூமியை உலகத்தை படைக்கிறாரு, அவருக்கு நிச்சயமா நினைவாற்றல் இருக்கும், அவர் தான் எல்லாமே பண்றாரு. பட் அர்ஜுனன்கிறவன் வந்து
நம்மள மாதிரி ஒரு மனிதன், அவனுக்கு வந்து ம், அடுத்த பிறவியும் தெரியாது, அடுத்த ம். பிறவி என்ன பிறக்க போறோம்னு தெரியாது. கரெக்ட். அது வந்து அர்ஜுனன் வந்து ஒரு ஜீவாத்மா, பகவான் வந்து பரமாத்மா. ஜீவாத்மாவுக்கு என்ன செய்ய முடியும்? உடல் வந்து மாறிட்டே இருக்கும். நமக்கு இந்த பிறவியில ஒரு உடல் கிடைக்குது, அடுத்த பிறவியில வேற ஒரு உடல் கிடைக்குது, மாறிட்டே இருக்கும். உடல் மாறிட்டே இருக்கும். போன பிறவி என்ன உடல் எடுத்தோங்கிறது இப்ப நமக்கு சொல்ல தெரியுமா? தெரியாது. இந்த உடல்ல இருக்க உயிர்களை நம்ம சுற்றம் சூழம் எல்லாம் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். அடுத்த பிறவியில இவங்களே நமக்கு சுற்றத்தவங்களா வருவாங்களான்னா கிடையாது. நிச்சயமா வந்து தெரியாது. வருவாங்களா வரமாட்டாங்களான்னே தெரியாது. அந்த மாதிரி நிலையில தான் நாமெல்லாம் இருக்கிறோம். மறதிங்கிறது நமக்கு இருக்குது, உடல் மாற்றம்ங்கிறது இருக்குது, அது வந்து நம்மளுடைய அறியாமைங்கிறது இருக்குது. ஆனா பகவான் எப்படிப்பட்டவர்? திவ்யமானது. அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து நம்முடைய ஆத்மாவுக்கும் நம்ம உடலுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா பகவானுடைய ஆத்மாவுக்கும் அவருடைய உடலுக்கும் அவருடைய லீலைகளுக்கும் அவருடைய குணங்களுக்கும் எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. எல்லாமே வந்து சச்சித் ஆனந்தம். அதுதான் சச்சிதானந்த ரூபம் அவருடையது. அதனால அவருக்கு வந்து எல்லாமே நினைவுல இருக்கும். இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்கிற காலம், முக்காலமும் உணர்ந்தவர் பகவான். நாம வந்து இன்னைக்கு நடக்கிறது தான் நமக்கு தெரியும். போன வருஷம் இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களை கேட்டா உங்களுக்கு சொல்ல தெரியாது. தெரியாது இல்லையா? தெரியுமா பிரபு? சொல்ல முடியாது மத்த. ஆனா ஏதாவது ஒரு டேட் நம்ம எங்கேயாவது ஸ்பெஷலா எங்கேயாவது போயிருப்போம், அந்த சமயத்துல நம்ம இங்க போயிருப்போம்னு சொல்ல முடியுமே தவிர மத்தபடி ஞாபகம் இருக்காது மத்தாஜி. ஞாபகம் இருக்காது. குறிச்சு வச்சிருந்தாதான் அது கூட ஞாபகம் இருக்கும். இந்த டேட்ல போனோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நம்ம குறிச்சு வச்சு நம்ம மனசுல ஏத்திக்கிட்டே இருந்தோம்னா தான் ஞாபகம். நேத்து என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கறதே நமக்கு சொல்ல தெரியாது. நேத்து யாரெல்லாம் பார்த்தோம், என்னென்ன முக்கியமான நிகழ்ச்சி நடந்ததுங்கிறத நமக்கு சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஞாபக சக்தி நமக்கு இருக்கு. நாமெல்லாம் எப்படிப்பட்டவங்க? குறையுடைய புலன்கள் அப்படிங்கிற நிலையில தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். சரி, இந்த கேள்வியை வந்து அர்ஜுனன் எதுக்காக இருக்கிறாரு? இப்ப வந்து அவருக்கு என்ன சந்தேகமா? பகவான் மேல ஏதாவது டவுட்டா? அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து விவஸ்வானுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்களும் நானும் சமகாலத்தோட ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒரு வயசு. நீங்க எப்படி வந்து விவஸ்வானுக்கு சொன்னீங்க? நான் எப்படி அதை நம்புறது அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாரு. அப்ப பகவான் மேல கிருஷ்ணருக்கு சந்தேகம் இருக்கா என்ன? சொல்லுங்க பிரபு. அவருக்கு தான் சந்தேகம் முதல்ல இருந்தே இருக்கே மத்தாஜி. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே வந்து அவர் தான் ஏகப்பட்ட சந்தேகத்தை கேட்டுக்கிட்டு தெளிவு பெறறதுக்காக கேட்டுட்டே தானே இருக்காரு. கேக்குறாரு. ஆனா உள்ளபடியே சந்தேகமான்னு கேக்குறேன். அது நமக்கும் தெரியணுங்கிறதுக்காக அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கலாம். கரெக்ட். அவருக்கு வந்து பகவான் மேல எந்த அவநம்பிக்கையுமே கிடையாது. அவர் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து ஒரு மாயை புரிகிறாரு. அவருக்கு மறந்த மாதிரி அவருக்கு மாயையை தெரிவிச்சு அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவர் வாயால கேள்வி கேட்க வைக்கிறாரு. அவருக்கு வந்து பகவான் மேல பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. ஆனா நம்மளை போல சாதாரண மக்களுக்கும் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திக மக்களுக்காகத்தான் அவன் வந்து இந்த இடத்துல அர்ஜுனர் வந்து இந்த கேள்வி வைக்கிறாரு. இது வந்து பகவானுடைய வாயில இருந்து அதுக்கான பதில் வந்துன்னா எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வம். அது வந்து பகவான் வாயில இருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு வந்து எந்தவித மறுப்புமே கிடையாது. அது வந்து அதிகாரத்துல வருது, இறைவனுடைய வாயில இருந்து வருது. அது அவர் வாயில இருந்தே வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து இந்த கேள்வி கேட்கிறார். நீங்களும் நானும் ஒரே சமகாலத்துல இருக்கிறோம். அது எப்படி நீங்க வந்து எப்பவோ வந்து தோன்றின 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன்னு சொல்றீங்களே, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது கிருஷ்ணா? கொஞ்சம் எனக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு வந்து அவர் பணிவோட கேட்கிறாரு பகவான்கிட்ட. அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்கு. எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கிருஷ்ணா ரிவீல்ஸ் ஹிஸ் பொசிஷன். ஹவு குட் யூ டெல் பிஜி இன் தி சன் காட் விவஸ்வான் சீனியர் ஆஃப் பர்த் டு யூ? இப்போ வந்து நீங்க எப்படி அந்த வயசுல வந்து நம்ம 2 பேரும் சமகாலத்துல இருக்கோம், எப்ப நீங்க அப்ப சொன்னீங்க அப்படிங்கிறத அவர் கேட்கிறாரு. பரம்பரா பரந்தபா பிஜி வந்து 4.5. subduer of the enemy, one who gives to others transcendental knowledge. இது வந்து நம்ம 4.5 வந்து நம்ம படிக்க போறோம். அதை படிச்சுட்டு நம்ம பார்ப்போம். 4.5 படிங்க ப்ரோ. பகவான் உவாச்ச பகுனி மே மே வியதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தாண்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. புருஷோத்தமனான முழு கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவிற்கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை
தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பரந்தபா அப்படின்னு சொல்றாரு. பரந்தபான்னா எதிரிகளை போரில் தவிக்க செய்பவன். அவ்வளவு வீர பொருந்தியவன் அந்த அர்ஜுனன். அவன் வந்து மாதிரி ஒரு சில்லியா ஒரு கேள்வி கேட்கிறானே அப்படின்னு நமக்கு கூட தோணலாம். ஆனா அந்த கேள்வி வந்து நமக்காக கேட்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீயும் நானும் பல பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம். ஆனா அது எல்லாத்தையும் என்னால நினைவு வச்சுக்க முடியும் அர்ஜுனா, உன்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பகவானால மட்டும் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா, அதுக்கும் பிரம்ம சமீதியில ஒரு பாடல் வந்திருக்கு. அழகான ஒரு பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அத்வைதம் அச்சுதம் அநாதிமனந்த ரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவ யவ்வனம் ச வேதேஷு துர்லபம் அதுர்லபமாத்ம பக்தௌ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. பிரம்மதேவனே பாடியிருக்கிறாரு. பிரம்மா வந்து எப்ப பாடினாருன்னா, அவரு ஒரு லீலை நடத்துறாரு. அந்த கதை உங்களுக்கு பின்னாடி ஒரு நாள் சொல்றேன். அவர் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்டு பகவானை துதி பாடுறாரு. அப்போ வந்து இந்த பாடல அவர் வந்து பாடுறாரு. அந்த பாட்டுல என்ன சொல்றாரு? அத்வைதம். அத்வைதம் அப்படின்னா என்ன? அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் அவருடைய நாமத்துக்கும் அவருடைய ரூபத்துக்கும் அவருடைய லீலைகளுக்கும் எந்த விதமான டிஃபரன்ஸும் இல்லை, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு அத்வைதம்ங்கிற அந்த வார்த்தை வருது. அச்சுதம். அச்சுதம்னா என்ன? வீழ்ச்சி அடையாதவர். பகவான் எப்படிப்பட்டவரு? தன்னுடைய நிலையில இருந்து இப்ப அவர் வந்து இங்க பூலோகத்துல வந்து அவதாரம் எடுத்து வராரு. நம்மள மாதிரி நம்மளும் மனித ரூபம் மாதிரிதான் அவரும் வராரு. அப்ப அவர் நம்மளாம் இந்த 3 குணங்கள்ல நம்ம மாற்றோம். அந்த 3 குணங்களால நம்ம வந்து என்ன செய்யறோம்? கட்டுண்ட நிலையில இருக்கோம். பகவான் அந்த நிலையில இருக்காரா அப்படின்னா இல்ல. அவர் வந்து அச்சுதன், வீழ்ச்சி அடையாதவர். அவர் வந்து இந்த பௌதிகத்திலேயே வந்து தோன்றினாலும் இந்த பௌதிகத்துக்கும் அவருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்ல. தனிப்பட்ட நிலையில தனித்தன்மையோட இருக்கிறாரு. அச்சுதம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவரை யாரெல்லாம் வணங்குறோமோ அவங்கள வீழ்ச்சி அடைய விட மாட்டார் அப்படிங்கிறது ஒண்ணு. நம்ம வந்து இப்ப அவருக்கு கேட்டுட்டோம், அவரோட நாமத்தை சொல்லி கோவிந்தா அப்படின்னு வந்து திரௌபதி கூப்பிட்டா அடுத்த நாளே அவர் புடவைய சுரக்கிறாரு. ஆதி மூலமே அப்படின்னு வந்து கஜேந்திரன் கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் அவர் வந்து சக்கராயத்தை எடுத்துட்டு வந்துடுறாரு. அந்த மாதிரி அவர் நம்மளையும் வந்து என்ன பண்ண மாட்டாரு? வீழ்ச்சி அடைய விட மாட்டார். தன்னுடைய பக்தர்களை என்னைக்கும் வந்து ஒரு காத்து ரட்சிப்பார் அப்படிங்கிற அர்த்தமும் அதுல வருது. அனாதிம். அனாதிம்னா அவர் எப்ப பிறந்தாரு, எப்ப வளர்ந்தாரு, எப்ப தோன்றினாரு அந்த யாருக்கு தெரியுமானா தெரியாது. அனந்த ரூபம். அவருக்கு வந்து இது ஒண்ணுதான் ரூபமானா இல்ல, எத்தனை ரூபம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. ராமாதி ஊத்தி சுகலா நியமேன திஷ்டன் நானாவதார மகரோத் புவனேஷு இந்தோ கிருஷ்ணஸ்வயம் சமபவத் ரம புவான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. அவர் எத்தனை அவதாரங்கள் இருக்காரு. ராமரா வந்தாரு, நரசிம்மரா வந்தாரு, வாமனரா வந்தாரு, வராகரா வந்தாரு, பல பல ரூபங்கள். கலா அப்படின்னா அம்சம், அம்சத்தோட அம்சமெல்லாம் அவர் வந்து நிறைய நிறைய ரூபங்கள். பலராமர், சேஷர் அப்படின்னு பலவித ரூபங்கள்ல அவர் வந்து வந்திருக்கிறாரு. அனந்த ரூபம்னு அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆத்தியம் புராண புருஷம் அப்படின்னா புராண காலத்துக்கு முன்னாடியே அவர் வந்து மிக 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 பழமையானவர். அவர் எப்போ வந்து இந்த உலகத்துல வந்து அதை தோன்றினார் அப்படிங்கிறது யாராலையும் கண்டுபிடியாது. நம்மளாம் எப்படி? நம்ம ஆத்மாக்களும் அதே மாதிரிதான், புராணம் தான், பழமையானதுதான். அது மாதிரி பகவானுடைய பரமாத்மா ஸ்வரூபமும் பழமையானது. நவ எவ்வனம் சார். அப்ப அப்ப வந்து அவ்வளவு பழமையானவர்னா தாத்தாவால இருக்கணும். தாடி வளர்ந்து என்ன செய்யணும்? நரைச்சு போய் தாத்தா பிரம்மரோட ரூபத்தை பாத்தீங்கன்னா அதுல வந்து அவர் வயசான ஒரு தோற்றத்துல இருப்பாரு. தாடி மீசையெல்லாம் நரைச்சு போய் வயசான தோற்றத்துல இருப்பாரு. ஆனா பிரம்மாவை தோற்றுவிச்சவர் யாருன்னா கர்ப்பகோத ஐருஷ்யர் தன்னுடைய உந்தி கமலத்துல இருந்து அவர் தோற்றுவிச்சிருக்கிறாரு. அவருக்கும் முந்தைய காலத்துலதான் கிருஷ்ணர் இருக்கிறாரு. அப்ப அப்ப அவர் வயசானவரா இருக்கணும்ல. ஆனா அவர் எப்படி இருக்காரு? என்றும் இளமையோட இருக்கிறாரு. குருஷேத்திர போர்க்களத்தை பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து போர் புரிகிற காலகட்டத்துல அவருக்கு 125 வயசு. பிள்ளைகள் 10 பிள்ளைகள் ஒவ்வொரு ராணிக்கும் 10 பிள்ளைகள். அவங்களுக்கு குழந்தைகள், பேர குழந்தைங்கள்லாம் இருக்கு அவருக்கு. 125 வயசு. ஆனா ஒரு 20-25 வயசு வாலிபன் மாதிரி அவர் தோற்றம் இருக்கிறாரு. அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் அவர் வந்து நவ யவ்வனம், எப்பொழுதுமே இளமையோட தோன்றக்கூடிய ரூபத்துலதான் அவரு இருக்கிறாரு. வேதேஷு துர்லபம் அதுர்லபம். வேதங்கள் படிச்சவங்களால கூட என்ன செய்ய முடியாது? அவரை வந்து புரிஞ்சு கொள்ள முடியாது. அதுர்லபம் அவரை துர்லபம் அப்படின்னா புரிஞ்சு கொள்ள முடியாது.
அதுர்லபம் ஆத்ம பக்தவோ, ஆனா பக்தர்களால என்ன பண்ண முடியும், ஈஸியா அவரை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு பிரம்மா வந்து அவரை போற்றி புகழ்ந்து பாடி இருக்கிறாரு. இதை போல இன்னும் நிறைய பாடல்கள் பிரம்ம சமீதியில இருக்கு. நீங்க எல்லாமும் இந்த கிளாஸ்ல எல்லாம் அட்டன் பண்ணுங்க. பிரம்ம சமீதாலாம் சொல்லி தருவாங்க பாட்டு கிளாஸ்ல எல்லாம். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணருடைய லீலைகள்லாம் வந்து அழகா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாமும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம புக்கையும் படிங்க. அதெல்லாம் படிச்சு நீங்க வந்து மீனிங் எல்லாம் படிச்சீங்கன்னா கண்டுபிடிச்சுக்கலாம். இப்படி பிரம்ம சமீதியில அவரை போற்றி இருக்கிறாங்க. அதுதான் அவர் சொல்றாரு. நான் வந்து வந்து பல இதா இருக்கேன், பல உருவங்கள் வந்து எடுத்திருக்கிறேன் அர்ஜுனா, நீயும் பல பல உருவங்கள்ல வந்திருக்கிற, உன்னால நினைவு வச்சுக்க முடியாது, அதனால நினைவு வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் சிறைச்சாலையில பகவான் முதல்ல தோன்றுறாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்யறாரு, 4 கை ரூபம் விஷ்ணு அவதாரமா தான் வர்றாரு. ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம், ஒரு கையில கதை, ஒரு கையில தாமரை ஏந்திக்கிட்டு நாராயணர் தோற்றத்துலதான் அவர் வந்து என்ன செய்யறாரு, இவங்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அப்ப அவங்க 2 பேரும் பயந்து வணங்குறாங்க பகவான. இந்த ரூபம் வேண்டாம், இத பார்த்தா கம்சன் வந்து உன்னை கொல்ல வந்துருவான், நீதான் வந்திருக்க, பரந்தாமன் தான் வந்திருக்க அப்படிங்க தெரிஞ்சு போயிடும், நீ வந்து உன்னோட உருவத்தை மாத்தி சாதாரண மானிட ரூபத்தை எடுத்து வா அப்படின்னு அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, வேண்டுறாங்க. வேண்டணும்னு பகவான் என்ன செய்யறார், 2 கை உருவத்துல கிருஷ்ணரா குழந்தை ரூபத்துல மறுபடியும் அவர் தோன்றுறார் அப்படிங்கிறது இந்த படத்துல கொடுத்திருக்க கருத்து. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன வித்தியாசம், இதெல்லாம் நம்ம வந்து லெவல் 1லயே படிச்சுட்டோம். இப்ப திருப்பவும் இதுல வந்திருக்கு. இத பார்த்து கூட நீங்க ஏதாவது சொல்லலாம். ராதாகிருஷ்ண பிரபு சொல்ல முடியுமா, பகவானுக்கும் நமக்கும் உள்ள வேற்றுமை என்ன, வித்தியாசம் என்ன? ராதாகிருஷ்ண பிரபு யோசிக்கிறேன். இந்த படத்துல பார்த்தே சொல்லுங்க. இதுலதான் காட்டி ஸ்லைட்ல இருக்கு பாருங்க. பாடின்னு போட்டிருக்கீங்க இல்லையா, அதுவா? படிச்சு பாருங்க, கரெக்டா கண்டுபிடிங்க. என்ன அவருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அவருடைய உடலுக்கும் நம்முடைய உடலுக்கும் உள்ள வித்தியாசம். தெரியலன்னா விடுங்க, நான் சொல்றேன். ஒண்ணும் இல்ல. என்னன்னா கிருஷ்ணருடைய வடிவம் எப்படிப்பட்டதுன்னா ஆன்மீகமானது. நம்மளுடைய உருவம் எப்படிப்பட்டது, பௌதிகமானது. நம்ம எல்லாம் வந்து இந்த பௌதிக தோற்றத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஜட இயற்கை வந்து நமக்கு 3 குணங்கள் கட்டுண்ட உடல்ல தான் நமக்கு கொடுத்துருக்குது. அந்த மாயை வந்து நம்ம என்ன பண்ணுது, கட்டி வச்சிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 3 குணங்களும் நம்மள வந்து கட்டுண்ட உயிர்வாழிகளா கட்டி வச்சிருக்குது. ஆனா பகவான் எப்படிப்பட்டவர், அந்த மாயைக்கே எஜமானவர். அந்த 3 குணங்களையும் படைத்தவர் யாருன்னா அவருதான். அது வந்து முதல்ல ஒரு டிஃபரன்ஸ். அடுத்தது அவருடைய வடிவம் எப்படிப்பட்டது, ஆன்மீகமானது. என்னைக்குமே வந்து நித்திய சொரூபம் அவருக்கு இருக்கு. ஆனா நம்மளோட உருவம் எப்படிப்பட்டது, நம்முடைய உடல் வந்து அடுத்த பிறவிலேயே இதே உடல் நமக்கு கிடைக்குமா, கிடைக்காது இல்லையா? கிடைக்காது மாதாஜி. காளமாட்டுக்கு வந்து மூக்கடாங்கயிறை போடுற மாதிரி நமக்கு வந்து குணங்களை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையா மாதாஜி இது? மூக்கடாங்கயிறு வந்து காளமாட்டுக்கு போட்டிருக்காங்கன்னா அதை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக அதை போட்டிருக்காங்க. அதை நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கணுங்கிறதுக்காக. இந்த 3 குணங்களோட கட்டுப்பாட்டுல போய் நமக்கு என்ன பிரபு ஆக போகுது, காளையை அடக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டானாக்கா சத்வ குணத்துக்கும் அது வரலாம் இல்லைங்களா, அதுக்காக கேக்குறேன். இந்த அது இல்ல மாயோட கட்டுப்பாட்டுல நம்ம இருந்தோம்னா நாம என்ன செய்வோம்னா நம்ம பகவானை பத்தி புரிஞ்சுக்கவே முடியாது. நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் எதுக்காக நம்ம கட்டுண்ட உயிர் வழியா இருக்கிறோம், இதுல இருந்து நம்ம எப்படி விடுதலை அடையணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அது நம்மளை வந்து மாயை வந்து நம்மளை கட்டிதான் வச்சிருக்குது. அது நம்மளை வந்து என்ன செய்யுது, காளையை மூக்கடாங்கயிறு அடக்குற மாதிரி நம்மளை அடக்கிதான் வச்சிருக்குது. ஆனா மாயையில இருந்து நம்ம தப்பிக்கணும், அது நமக்கு தெரியும். இப்ப காளை வந்து ஒரு எஜமானன்ட்டு தப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. காளை வந்து ஒரு எஜமானனோட கட்டுப்பாட்டுல இருக்கிறது நல்லது. ஆனா நாம வந்து இந்த மாயோட கட்டுப்பாட்டுல இருந்தோம்னா என்ன ஆகும், திருப்பி திருப்பி நம்ம பிறவியில தான் விழுந்துட்டு இருப்போம். அதனால
நாம வந்து இதை விட்டு வெளியில வரணும். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடல் எப்படிப்பட்ட உடல் அப்படிங்கிறதுக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. பாத்தீங்கன்னா 3 விதமான நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சோல் இருக்கு இல்லையா, பியூர் சோல், அதை வந்து உரை உரையா மாட்டி வச்சிருக்கிறாங்க. எத்தனை உரைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 உரைகள் இருக்குது. நமக்கு வந்து இப்ப சட்டை போட்டிருக்கிறோம், எல்லாருமே வந்து ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் மேல போட்டிருக்க ட்ரெஸ் வந்து எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு ட்ரெஸ் இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு இன்னர் ட்ரெஸ் போட்டிருப்போம் எல்லாருமே. அந்த இன்னர் ட்ரெஸ் எல்லாருடைய கண்ணுக்கு தெரியுமானா தெரியாது. அந்த மாதிரிதான் நம்மளுடைய அந்த சோல் இருக்கு இல்லையா, அந்த சோலுக்கு வந்து 2 விதமான உரைகள் இருக்கு. ஒண்ணு வந்து கிராஸ் பாடி. கிராஸ் பாடிங்கிறது எதனால ஆனது சொல்லுங்க பிரபு. கிராஸ் பாடிங்கிறது வந்து நம்மளோட உடம்பு மேல போட்டிருக்கிற அந்த உடை, அப்புறம் நம்மளோட மனசு, நம்ம ஆத்மா எல்லாமே சேர்ந்தது. மற்றது நம்ம உடல் சேர்ந்தது இல்ல பிரபு. கிராஸ் பாடிங்கிறது கண்ணுக்கு தெரிகிற ஒரு உடல் தான். கண்ணுக்கு தெரியுது. இப்ப நீங்க எல்லாரும் என்ன வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னுடைய உடல் உங்களுக்கு தெரியுது. அந்த இதுதான் வந்து கிராஸ் பாடி. இப்ப என்னோட மல்லிகாங்கிற பேர் தாங்கி இருக்கக்கூடிய இந்த உருவம் தான் வந்து கிராஸ் பாடி. இந்த கிராஸ் பாடி வந்து எதனால் ஆனது அப்படிங்கறத உங்களை நான் கேட்கிறேன். எதனால் செய்யப்பட்டது? பஞ்சபூதத்தால் செய்யப்பட்டது. பஞ்சபூதங்களா ஆக்கப்பட்டதுதான் இந்த உடல். அதுதான் வந்து கிராஸ் பாடி. இது வந்து ஸ்தூல உடல், கண்ணுக்கு தெரியக்கூடிய ஸ்தூல உடல். இதுக்குள்ள இன்னொரு சூட்சும உடல் இருக்கு, ஷட்டில் பாடி அப்படின்னு. அந்த ஷட்டில் பாடி எதனால ஆனது? ஷட்டில் பாடி வந்து வெறும் ஆத்மா தான் மாதாஜி. ஷட்டில் பாடிக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. 2 கவர் மூடி இருக்கு நம்ம ஆத்மாவை. ஒண்ணு வந்து கிராஸ் பாடி, இன்னொன்னு ஷட்டில் பாடி. கிராஸ் பாடி பஞ்சபூதங்கள்ல ஆனதுன்னு சொல்லிட்டீங்க. ஷட்டில் பாடி எதனால ஆனது? சூட்சும உடல் தானே மாதாஜி. சூட்சும உடல் தானே உங்களுக்கு சூட்சும உடல். சூட்சும உடல் எதெல்லாம் ஆனது? அதுக்கும் வந்து இருக்கு. அதுவும் இறைவன் தந்து பிரிஞ்ச வந்து ஜடசக்தியில தான் ஒண்ணு வரும். யாருக்கு தெரிஞ்சதோ சொல்லலாம். ஜெகநாதன் பிரபு உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட சொல்லலாம். மனம், புத்தி, அகங்காரம் கண்ணுக்கு தெரியுமா? நம்ம கண்ணுக்கு தெரியுமா மனம் எங்க இருக்கு, புத்தி எங்க இருக்கு, அகங்காரம் எங்க இருக்கு அப்படிங்க தெரியுமா யாருக்காச்சும்? யாராவது பாத்திருக்கீங்களா? பார்த்தது இல்ல மாதாஜி. பார்த்தது இல்ல, ஆனா உணர்வோம். இருக்கு இல்லையா, நமக்கெல்லாம் மனசு இருக்குல்ல இல்லையா, புத்தி இருக்கா இல்லையா, இருக்கு மாதாஜி. அகங்காரம் இருக்கா இல்லையா, இருக்கு மாதாஜி. எல்லாமே இருக்கு. அதெல்லாம் தான் ஷட்டில் பாடி, சூட்சும உடல் அப்படின்னு சொல்லப்படுது. கண்ணுக்கு தெரியாம அது ஒண்ணு இருக்குது. அதுக்குள்ளதான் நம்மளுடைய சோல் இருக்கு. 3வது நிலையில தான் என்ன இருக்குது, சோல். அது எப்படிப்பட்டதுன்னா இதெல்லாம் கலப்படாம இல்லாம பியூர் சோலா இருக்கும். இந்த ஷட்டில் பாடியில இருக்கிறதோ அந்த கிராஸ் பாடியில இருக்கிறதோ எதுவுமே அதுல கலக்காது. அந்த சோல் வந்து எப்படின்னா தூய்மையா பகவானுடைய பரமாத்மா எப்படி இருப்பாரோ அந்த நிலையில நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய சோல் வந்து தூய்மையான சோல் வந்து உள்ளுக்குள்ள இருக்குது. ஆத்மா வந்து அதுதான். அதை வந்து மூடி மறைச்சுக்கிட்டு ஷட்டில் பாடி, கிராஸ் பாடின்னு 2 வந்து நம்மளுக்கு வந்து மறைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய உருவம் வந்து 3 நிலைகள்ல இருக்குது நம்மளுடைய உடல். ஆனா பகவானுடைய உடல் எப்படிப்பட்டது, ஆன்மீகமானது. அவருக்கு வந்து இந்த மாதிரி ஷட்டில் பாடி, கிராஸ் பாடி, உள்ள சோலு இதெல்லாம் கிடையாது. அவருக்கு எல்லாமே இது வந்து எப்படிப்பட்டது, டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். அப்ப வந்து அவருடைய ஆழ்நிலை அந்த நிலையில தான் அவர் அது ஆன்மீகமான நிலையில தான் அவருடைய உடல் இருக்கு அப்படிங்கறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நம்மளுடைய சக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்து வந்த பிரிஞ்சு வந்த ஆத்மாக்கள் தான் நம்ம எல்லாரும். நம்ம கிட்ட எவ்வளவு சக்தி இருக்குன்னா ரொம்ப துளியோண்டு தான் நம்மள்ட்ட இருக்கும். அவருடைய இருக்க சக்திகள்ல ரொம்ப ரொம்ப குறைவா நம்மள்ட்ட இருக்கும். ஆனா பகவானுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா விபு. நம்ம அணு அளவுன்னா பகவான் வந்து மலை அளவு, விபு அளவு அவருக்கு சக்தி இருக்கு. அதுதான் நம்ம 2 பேருக்கும் உள்ள, இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். மற்றபடி அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான குணங்களும் நம்மள்ட்டயே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சம்மரைஸ்டு தீம். இப்ப வந்து கிருஷ்ணாருடைய பாடிக்கும் நம்மளுடைய
லிவிங் என்டைட்டிக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. எட்டர்னல் அண்ட் ரிமெம்பர்ஸ் பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். பகவானுக்கு என்ன தெரியும்? அவருடைய வடிவம் வந்து நித்தியமானது. அவருக்கு வந்து என்ன தெரியும்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே அவர் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில இருக்கிறாரு. அச்சுதா, வீழ்ச்சி அடையாத நிலையில அவருடைய இன்ஃபாலபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அவருடைய உடல் இருக்குது. அடுத்தது நம்ம லிவிங் என்டைட்டி எப்படி இருக்கிறாங்க? எட்டர்னல் பட் ஃபர்கட்ஸ். நம்மளுடைய இது வந்து எப்படிப்பட்டதுன்னா நித்தியமானது நம்முடைய சோலம். ஆனா என்ன? மறதி. நம்மகிட்ட எல்லாம் என்ன இருக்குது? மறதி இருக்கு. பகவானுக்கிட்ட அது கிடையாது. முக்காலமும் அவர் எந்த நேரத்திலையும் உணர்ந்தவரா இருக்கிறாரு அப்படிங்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ரிமெம்பர்ஸ் ஆல் பஸ் பிகாஸ் பாடி டஸ் நாட் சேஞ்ச் ஆர் டெட்டரேட். அதாவது அவ்வியம். அதாவது அழிஞ்சு போறது. அழிஞ்சு போறது. அதாவது அவருக்கு வந்து அழியாததுங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. நாட் சேஞ்ச். அவருடைய பிறப்பும் அவருடைய பாடியும் எப்படின்னா அழிவற்றது, நித்தியமானது. ரிமெம்பர்ஸ் ஆல் பஸ். ஒவ்வொரு பிறவியிலையுமே அவருக்கு வந்து எந்த வித மாற்றங்களும் வராது. எல்லா பிறவியும் அவருடைய தெய்வீகமான நிலையில தான் அவர் தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நமக்கு எப்படி இருக்கு? ஃபர்கட்ஸ் பிகாஸ் பாடி சேஞ்சஸ் அண்ட் அந்த இது டிட்ரைட்டிஸ். அதாவது நமக்கு வந்து நம்மளுடைய பாடி அழிஞ்சோன்னா நமக்கு இன்னொரு உடல் கிடைக்கும் போது வேற ஒரு உடல் தான் நமக்கு கிடைக்குது. நம்ம மறதியோட இருப்போம், ஃபர்கட், மறந்துடுவோம். இன்னொன்று நம்மளோட பாடியும் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு இருக்கு. மூணாவது என்ன? அப்பியர்ஸ் பை ஓன் வில். அவர் எப்பெல்லாம் தோன்றுகிறாரு? அவர் தன்னுடைய சொந்த விருப்பத்தின்படி தோன்றுகிறார். அவர் உடனே அவதாரம் எடுக்கணும்னு நினைச்சப்ப உடனே அவதாரம் எடுத்துருவாரு. அதுக்கு ஒரு இது கூட சொல்லுவாங்க. இப்போ வந்து கோலகம் வைகுண்டத்துல எல்லாம் பகவானுக்கு என்ன செய்வாங்கன்னா அங்க நித்தியமா பூஜை பண்ணுவாங்க. இங்க பண்ற மாதிரி தான் இப்ப நம்ம எல்லாம் பண்றோம் இல்லையா? அது மாதிரி பகவானுக்கு அங்கேயும் வந்து என்ன செய்யுது? பூஜை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து சாம்பிராணி புகை போடுவாங்க இல்லையா? அந்த புகை வந்து நம்மளை விட நிறையாவே எக்கச்சக்கமான புகை போடும் பொழுது அந்த புகை வந்து பகவானை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சாம்பிராணி புகை, சூடத்தோட புகை, அந்த மாதிரி ஒரு புகை வரும் பொழுது அந்த சூடம், அந்த சாம்பிராணி புகை அறையறதுக்குள்ள கீழே பூமிக்கு வந்து ஒரு அவதாரம் எடுத்துட்டு போயிடுவாராம். அப்படின்னா எவ்வளவு ஃபாஸ்டா அவர் வந்து இங்க ஒரு அவதாரத்தையே நிகழ்த்திட்டு போறாரு அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி அவர் வந்து தன்னுடைய ஓன் வில் எப்பெல்லாம் அவர் வந்து விருப்பப்படுறாரோ, அந்த ஃபேனை போட்டுக்கோமா, அப்பெல்லாம் அவர் வந்து இந்த உலகத்துல தோன்றுகிறார். தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல தோன்றுகிறார். நமக்கு எப்படி? ஃபோர்ஸ்டு டு அப்பியர் பை கர்மா. நமக்கு வந்து என்ன பண்ணுது? நம்முடைய கர்மங்கள் இருக்கு இல்லையா? அது வந்து நமக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணி இங்க வந்து ஒரு பிறவியை கொடுக்குது. நம்ம செஞ்ச பாவ புண்ணிய கணக்குப்படி நமக்கு வந்து என்ன பண்ணுது? நமக்கு ஒரு நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு உடல் வந்து இங்க கிடைக்குது. அந்த நிலையில தான் நாம இருக்கிறோம், ஃபோர்ஸபிள். அடுத்தது பகவான் வந்து பாடி இஸ் டிரான்சிடென்டல். அவருடைய உடல் வந்து ஆன்மீகமானது, நித்தியமானது, டிரான்சிடென்டல் அப்படின்னு சொல்லப்படுது, ஆழ்நிலையானது. நம்மளுடைய பாடி எப்படிப்பட்டது? இஸ் மெட்டீரியல். நம்ம வந்து பௌதிகமான நம்ம உடல் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறம் பகவானுடையது வந்து எப்படின்னா நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பாடி அண்ட் செல்ஃப். அவருக்கும் அவருடைய உடலுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை, அத்வைதம், ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சோல் எப்படி? தி சோல் அக்யூர்ஸ் எக்ஸ்டர்னல் பாடி, கிராஸ் அண்ட் ஷட்டில். நம்மளுடைய இப்ப படிச்சோம், பார்த்தோம் இல்லையா படத்துல? ஷட்டில் பாடி இருக்கு, கிராஸ் பாடி இருக்கு, அதுக்குள்ளதான் வந்து சோல், பியூர் சோல் இருக்கு அப்படின்னு வந்து நமக்காக இங்க கொடுத்துருக்குறாங்க. 4.7 படிக்கிறீங்களா பிரபு? 4.6 படிக்கல மாதாஜி. நம்ம 6 படிக்கலையா? ஆனா இப்ப சொல்லிட்டீங்க, அதெல்லாம் வேண்டாங்கிறீங்க. இப்படி இல்ல மாதாஜி, படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து அஜோ பிசன்ன அஜோ பிசன்ன அவ்யயத்யாம் அவ்யயாத்மா பூதானம் ஈஸ்வரோ பிசன் திருக்ருதிம் ஸ்மாமதிஷ்டாய சம்பவாம்யாத்மா மாயைய. நான் பெறப்பட்டவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம படிச்சதுதான் சொல்றேன். பிரகிருதியும் சோம அதிஷ்டாய. பிரகிருதியும் அப்படிங்கிறது அவருடைய அந்த உடல், அவருக்குன்னு ஒரு உடல் இருக்கு இல்லையா, அந்த உடலை பத்தி தான் சொல்லி இருக்குது. அந்த உடல் எப்படிப்பட்டது? அவர் வந்து சுய உருவம். அவர் எப்ப என்ன விரும்புறாரோ அந்த உருவத்தை அவர் தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வராரு. ஒரு இதுல வராகனா வராரு, ஒரு இதுல நரசிம்மனா வராரு, ஒரு இதுல மீன் மச்சாவதாரம் எடுத்து வராரு, ராமாவதாரம் வராரு, பலராமர் வராரு. இப்படி பல அவதாரங்கள் எடுத்து வராரு. எப்படி அவர் வந்து தன்னுடைய இதை வந்து மாத்தி மாத்தி அவருக்கு விருப்பப்பட்டபடியெல்லாம் வந்து அவர் அவதாரம் வந்து தனக்கு உடலை அவரே தானே மாத்திக்கிறாரே தவிர, நம்மளை மாதிரி எப்படி வந்து அந்த 3 குணங்களும் இயற்கையுமா சேர்ந்து நமக்குன்னு ஒரு உடலை வந்து வலுக்கட்டாயமா கொடுக்குது. நம்மளுடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு ஒரு உடல் கிடைக்குது. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மரம் வந்து என்ன பண்ணும், மரத்துக்கெல்லாம் என்ன மாதிரி உடல் கிடைச்சிருக்கு? அவங்க போன பிறவில ஆடையின்றி குளித்தார்கள், அதனால அவங்களுக்கு மரமா கிடைச்சது. போன ஜென்மத்துல வந்து மாமிசத்தை உண்டவனுக்கு வந்து இந்த ஜென்மத்துல புலியாவும் சிங்கமாவும் உடல் கிடைக்குது அப்படின்னு எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. அப்ப நம்ம கர்மங்கள், நம்முடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி தான் உடல் அமையுதே தவிர நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உடல் அமையல. ஆனா இறைவன் வந்து அவருக்கு விருப்பப்பட்ட வடிவுல, எதுக்காக அதுவும் விருப்பப்பட்ட வடிவம், எதுக்காக மச்சாவதாரம் எடுத்தாரு, எதுக்காக வராவதாரம் எடுத்தாரு, நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதுலயும் ஒரு ரீசன் இருக்கும். அந்த மச்சாவதாரம் வந்து அந்த கடல்ல பிரளய காலத்துல அந்த போட்ல வந்து எல்லாம் கட்டி இழுத்துக்கிட்டு போகணுங்கிறதுக்காக அந்த மச்சாவதாரம் எடுத்தாரு. வராக அவதாரம் எதுக்கு எடுத்தாரு? பூமியை கொண்டு அந்த இரண்யாட்சகன் என்ன செய்யறான், பூமி கடலுக்கு அடியில கொண்டு ஒளிச்சு வச்சிடறான். அப்ப அந்த பூமி மீட்டெடுக்கிறதுக்காக அவர் வந்து வராக அவதாரம் எடுக்கிறாரு. நரசிம்ம அவதாரம் வந்து நம்ம பிரகலாதனுக்காக எடுக்கிறாரு. இப்படி அவர் அந்த மாதிரி உருவங்களை எடுக்கிறதும் நம்மளுடைய நன்மைக்காக தான் அப்படி உருவங்களை மாற்றி மாற்றி அவர் எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. டவுட்டு, இப்போ ஒருத்தர் சொன்னாரு அவரோட அவதாரங்களை பாத்தீங்கன்னாக்கா ஓரறிவுக்கு முதல் அவதாரம், 2வது அவதாரம் ஈரறிவுக்கு, 3வது அவதாரம் 3 அறிவுக்கு இப்படிதான் எடுத்திருக்காரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையா மாதாஜி அது? இல்ல பிரபு, அப்படி கிடையாது. நம்ம பாகவதம் படிச்சாங்கன்னா அந்த டவுட் கிளியர் ஆயிடும். யார் ஒருத்தவங்க பாகவதம் படிக்கலையோ அது வந்து இந்த டவுட்ஸ் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். 10 அவதாரம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரையும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனா தசாவதாரம் தான் நமக்கு தெரியும். தசாவதாரத்தை வச்சு நீங்க ஓரறிவு, ஈரறிவு, 3 அறிவுன்னு சொல்றீங்க. அவருக்கு என்ன ஓரறிவு தானே இருக்கு? மச்சாவதாரம் எடுக்கும்போது அவருக்கு என்ன ஓரறிவா இருக்குது? இல்ல, அந்த அந்த மச்சத்துக்கு வந்து ஓரறிவு, அந்த அந்த ஃபர்ஸ்ட் அவதாரமா அதை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல அப்படி கிடையாது. நம்ம பாகவதத்துல பாத்தீங்கன்னா 24 அவதாரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து அவருக்கு 24 அவதாரம் வந்து நம்ம படிக்கிறோம் பாகவதத்துல. அதுதான் அவருக்கு அவதாரமானா அது இல்ல. அது வந்து ஒரு இப்ப வந்து கடற்கரையில போய் மணல் அள்ளி எண்ண முடியுமா நம்மளால? எவ்வளவு மணல் துகள்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து முடியவே முடியாது இல்லையா. அந்த மாதிரிதான் பகவானுடைய அவதாரங்கள் வந்து எண்ணில் அடங்காத அவதாரங்கள் அவர் எடுக்கிறாரு. எண்ணில் அடங்காத ரூபங்கள்ல வராரு. எண்ணில் அடங்காத நாமம், எண்ணில் அடங்காத வர்ணம் எல்லாமே அவர் வந்து எடுக்கிறாரு. நமக்கு வந்து இப்ப கிருஷ்ணரோ ராமரோ நம்ம எதுக்கு வந்து நின்று உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டா நம்ம உடனே நம்ம வந்து என்ன செய்வோம், யாரும் நாடக கலைஞன் வந்து வேஷம் போட்டுட்டு வந்திருக்கான் அப்படின்னு தான் நினைப்போமே தவிர உள்ளபடியே கிருஷ்ணர் வந்திருக்காரு நம்புவோமா? இல்ல மதஜி, நம்ப மாட்டோம். நம்ப மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு என்ன ஒண்ணு இருக்கோம், யாரையும் நம்பிக்கை கிடையாது. ஒரு மெட்ராஸ்ல நான் தான் கல்கி அவதாரம்னு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் இப்ப இருக்காரா தெரியாது. அதனால அது போலி. அந்த மாதிரி போலியே நான் சொல்லல. உள்ளபடியே கிருஷ்ணர் வந்தா கூட நாம நம்ப மாட்டோம். கரெக்டா? உண்மைதான் மதஜி. அந்த அளவுலதான் நாம எல்லாம் வந்து உண்மையாவே கிருஷ்ணன் வந்தாருன்னா நான் தான் கிருஷ்ணன் சொல்ல மாட்டார் மதஜி. அவர் சொல்ல மாட்டாரு. ஆனாலும் நம்ம கிருஷ்ணரை பார்த்தோம், அந்த ரூபத்தை பார்த்தோம்னா கூட நம்ம என்ன செய்வோம், எதுல நாடகம் நடிச்சுட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம நினைப்போமே தவிர உள்ளபடியே கிருஷ்ணர் கூட நம்ம ஏத்துக்கக்கூடிய மனசு நம்மள்ட்ட கிடையாது. அததான் நான் சொல்ல வரேன். வந்தா கூட நம்ம நம்பிக்கை கிடையாது. ஏன் நம்ம சாட்சி வந்து நம்ம இது அஸ்தினாபுர அரண்மனையில எத்தனை பேருக்கு கிருஷ்ணர் வந்து பகவான் தெரியும் சொல்லுங்க? எல்லாரும் என்ன நினைச்சாங்க கிருஷ்ணாவதாரம் இருக்கும் பொழுது? ஆமாங்க மதஜி, அவரை வந்து இஷ்டத்துக்கு திட்டினவங்க தான் ஜாஸ்தி. அவர் பாவம் குழந்தையா பிறந்ததுல இருந்து ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வளர்ந்தாரு. ஒரு தாய் வயிற்றில் பிறந்து இன்னொரு தாய் வயிற்றுல போய் வளர்ந்து அவர் என்ன பண்ண பாவம்
இங்க சிறையில போய் பிறந்தாரு. அவருக்கு பாருங்க, அவருடைய பிறப்பு கூட பாத்தீங்கன்னா சிறைச்சாலைக்குள்ள பிறக்கிறாரு. அவரை கொண்டு போய் ஆத்துக்கு அந்தாண்ட தூக்கி கொண்டு போய் வசுதேவர் விட்டுட்டு வராரு யசோதை வீட்டுல கொண்டு. அவர் வந்து சொந்த தாய் தகப்பன்ட்ட வளர முடியல. அங்க எப்படின்னா ராட்சதர்கள்லாம் வந்து அவரை வந்து கொல்றதுக்கு வராங்க. குழந்தை பருவத்திலேயே பல ராட்சதர்களோட அவர் சண்டை போட வேண்டியிருந்தது. இப்படி அவரோட வாழ்க்கை எப்போதுமே கடினமான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. எந்த காலத்தையும் அவர் சுகமா வாழல பார்க்க போனா. அந்த மாதிரி நிலையில பகவான் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. அப்ப கூட எத்தனை பேருக்கு பகவான் அது கம்சன் வந்து அவரை கொல்லணும்னு நினைச்சானே தவிர அவரை தெய்வம் பரம்பொருள் அப்படிங்கறத அவன் ஏத்துக்கவே இல்லையே. கடைசி மட்டும் ஏத்துக்கலையே. ஏத்துக்கிட்டு இருந்தானா அவரை ஏன் கொல்ல போறோம் சொல்லுங்க? ஏத்துக்கல. யாருமே வந்து துரியோதனனோ திருதராஷ்டிரோ யாராவது ஏத்துக்கிட்டாங்களா அவரை பரம்பொருள் அப்படின்னு? இல்ல, யாருமே ஏத்துக்கல. குறிப்பா கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் தெரியும். குந்திக்கு தெரியும். இது வந்து யாருக்கெல்லாம் தெரியும்? விதுரருக்கு தெரியும். பீஷ்மருக்கு கொஞ்சம் தெரியும். அந்த மாதிரி ஒரு குறிப்பா கொஞ்சம் பேருக்கு தான் அவர் வந்து பரம்பொருள்ங்கிறதே தெரியுமே தவிர மற்றவங்க கண்ணுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு சாதாரண மானிடனா தான் அவர் வந்து தெரிஞ்சார். யசோதைக்கே தெரியாது தன்னுடைய குழந்தை வந்து தெய்வீகம், தெய்வ பிறவி அப்படிங்கிறது யசோதைக்கே தெரியாது. அந்த மாதிரி நிலையில தான் அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. 7 படிக்கிறீங்களா பிரபு? தெரியாது சொல்றீங்க. ஒரு தடவை வந்து அவர் மண்ணை திங்கிற போது அவர் கட்டி போட்டு வாயை தரங்கிற போது உலகத்தை காட்டினாருன்னு சொல்றாங்களா மத்தாஜி? இப்ப அப்போ அந்த அம்மா புரிஞ்சுக்கிறாங்க இவர் வந்து தெய்வ பிறவின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த இது வந்து வாய்க்குள்ள வந்து அந்த உலகமே தெரியுது. அதுல கிருஷ்ணரும் இவங்க யசோதை கையில குச்சி வச்சுட்டு மிரட்டுறதும் தெரியுது. ஆனா மயங்கி விழறாங்கல்ல, அந்த நிமிஷமே மறந்துடுறாங்க. மாயை. சரி சரி மாயை, மகாமாயை வந்து அவரு மறைச்சிருது. அந்த ஒரு நிமிஷம் பார்த்ததை அவங்க மறந்தே போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து தன்னோட குழந்தைதான் அப்படின்னு அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி நிலையிலதான் அவங்க தெய்வம்னு இருந்தா அந்த மாதிரி அவங்களால பாசத்தோட அவங்களால நடக்க முடியாது. தெய்வம்னா அவங்க வணங்கதான் செய்வாங்க. அவங்க வந்து அங்க பாசம் மழையை பொழிஞ்சாங்க. பகவானை பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. அந்த நிலையை வந்து அவர் விரும்பினாரு. ஒரு அம்மா தாய் தகப்பன்ட்டா எப்படி அன்போட அவருக்கு வந்து நம்மளை பாராட்டவும் சீராட்டணும்னு அவங்க வந்து விரும்பினாரு. அந்த தெய்வத்தன்மைன்னு தெரிஞ்சுக்க போச்சுன்னா அவங்க வந்து அதை செய்ய மாட்டாங்க. என்ன செய்வாங்க? உட்கார வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் செய்வாங்க. புரியுதா? 7 படிக்கிறேன். 7 படிச்சேன். யதா யதா ஹி தர்மஸ்ய கலாநிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் அதிகம் செலுத்துகின்றதோ பரதகுலத்தென்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்போதெல்லாம் பகவான் வந்து இந்த பூமியில அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிறத பத்திதான் இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுது. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணா பிறந்த காலத்துல அதர்மம் தலை தூக்கி இருந்ததா இல்லையா? எவ்வளோ மக்கள் வந்து அதர்மிகளா இருந்தாங்க. பூமாதேவி போய் பசு வடிவத்துல போய் என்ன கேக்குறாங்க பிரம்மா கிட்ட, என்னால இந்த பூபாரம் தாங்க முடியல, அதர்மிகளோட அக்கிரமம் தாங்க முடியல, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அவங்க வேண்டுறாங்க. அது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா லெவல் 1ல. அப்போ வந்து பிரம்மன் வந்து பகவான்கிட்ட வேண்டி பகவான் வந்து நான் வந்து கிருஷ்ணனா அவதாரம் எடுப்பேன் துவாபரயுகத்துல, அப்ப அதர்மிகளை அழிக்கிறேன் அப்படின்னு அவரு வந்து உறுதி கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு கொடுத்தபடியே அவர் வந்து என்ன செய்யறாரு? அவதாரம் எடுக்கிறாரு. அவதாரம் இப்ப பாத்தீங்கன்னா இங்க கம்சன் பாருங்க, அவன் எவ்வளவு பெரிய அரக்கன். தன்னுடைய தங்கை வயத்துல பறக்கக்கூடிய 8வது குழந்தை தன்னை கொல்லும் அப்படின்னு அசரீர் கேட்டு அடுத்த நிமிஷம் வாழை எடுத்துடுறான். அவ்வளவு நாழி தங்கச்சி தேவகி மேல அவ்வளவு பாசம் அவனுக்கு. அவ்வளவு பாசமா அவளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு தானே தேர் ஓட்டிக்கிட்டு போய் அவளை வந்து அவளுடைய பிறந்த பூந்த வீட்டுல கொண்டு விடணும்னு ஆசையா வர்றவன், அவளுடைய குழந்தை வந்து தன்னை கொல்ல போகுது அப்படின்னு கேட்ட உடனே அவனுக்கு வந்து என்ன வந்துருது? அரக்கத்தனம் வந்து எழும்பி வருது. அந்த ஒரு அரக்கன்கிறவன் வந்து மூடனா தானே மாத்தாச்சி இருப்பான். அப்படி மூடனா இருக்க இந்த அம்மாவுக்கு 8வது குழந்தை பிறக்கிற கூட நம்ம ஏன் சும்மா இருக்கணும், இப்பயே கொல்லலாமே சொல்லிட்டு ஏன் மாதாஜி கொல்லாம விட்டான்? அதான் கொல்ல வரானே, அதான் கொல்றதுக்கு வாள் எடுக்கிறான். பாருங்க அந்த அம்மாவையே வா. ஆமா, தேவகிய அப்பவே கொல்றதுக்கு வாள் எடுத்து ஓங்குறான். அப்ப வசுதேவர் வந்து தடுத்து காப்பாத்துறாரு. அவர் வந்து
நிறைய வந்து அவனுக்கு உபதேசம் பண்றாரு. உனக்கு வந்து என்ன சொல்றாரு, ஒரு பெண்ணு அவங்க வந்து சாதாரணமா வந்து ஒரு பெண்ணை கொல்லக்கூடாது, அதுலயும் கல்யாணமான அன்னைக்குதான் புதுமண பெண்ணு அவங்க, அதனால அவங்கள கொல்லக்கூடாது. உன்னுடைய தங்கை உன்னோட சொந்த ரத்தம், அதனால கொல்லக்கூடாது அப்படின்னு பல உபதேசம் அவர் வந்து எடுத்து குறைக்கிறாரு. யாரு? வசுதேவர். அவன்கிட்ட வந்து எப்படியா காப்பாத்தணுமே தேவகிய. அதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, தேவியோட 8வது குழந்தை தானே உன்னை கொல்ல போகும், நான் வந்து எந்த குழந்தை ஃபர்ஸ்ட்ல இருந்து பிறக்கிற எந்த குழந்தையுமே நான் வந்து உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், நீ உன் விருப்பப்படி என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, ஆனா தேவகியை கொல்லாத அப்படின்னு தான் கேட்டுக்கிறாரு. அப்படி அவன் வந்து அறிவுறுத்தி கேட்டதுனாலதான் அன்னைக்கு வந்து அவன் வந்து விடுறான். இல்லைன்னா அன்னைக்கே அவன் வந்து கொண்டு இருப்பான், கொல்றதுக்கு வாள் எடுத்து ஓங்கியிருக்கான். இதுல பாருங்க, வாள் எடுத்து நிக்கிறானா இல்லையா? இங்க பாருங்க, தெரியுதா பிரபு? இல்ல மாதாஜி. தெரியலையா? இந்த படம் தெரியுதா இல்லையா? எந்த படம் தெரியலீங்களா மாதாஜி, காட்டுங்க. காட்டுறேன் பிரபு. ஒரு ரதத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அது தேவகி மண்டி போட்டுக்கிட்டு கும்பிடுறாங்க, வசுதேவருங்க நிக்கிறாரு, கம்சன் வாழை எடுத்து தூங்கி நிக்கிறான், சுத்தி மக்கள் எல்லாம் வந்து கதறாங்க பாருங்க. உங்க கண்ணுக்கு தெரியலையா? இல்ல மாதாஜி, தெரியல மாதாஜி. எனக்கு பிரபு ஜெகநாதன் உங்களுக்கு தெரியுதா? கஷ்டம்தான் நான் படிக்கிறது. நான் படிக்க சொல்லிடுவேன், சின்ன சின்னதா இருக்கிறதா கொஞ்சம் கஷ்டம் படிக்கிறது. இந்த போட்டோல அதுல வந்து அவன் ஆள் எடுத்து ஓங்கி அவன் கொல்ல வர்றான். போட்டோ மாதாஜி, போட்டோ நம்பர் சொல்லுங்க. 23 இல்லையே, போட்டோ நம்பர் எல்லாம் கிடையாது இல்ல பிரபு. மாதாஜி, சைட்ல இருக்கு மாதாஜி. 18, 19, 20, 21, 22, 23, 24 இருக்கு மாதாஜி. அது சொல்றீங்களா? 23 பிரபு. அதான் 23. ஓகே. நீங்க இந்த பக்கம் பாக்குறீங்க, இந்த பக்கம் பாருங்க, ரைட் சைடுல பாருங்க, இந்த பக்கம் உங்களுக்கு லெஃப்ட் சைடுல இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா இது பெருசா இருக்கும் அந்த படம். அப்ப வந்து அவன் அப்பவே கொல்லதான் வர்றான். அப்ப வந்து அது வந்து என்னத்தனம், அரக்கத்தனம்னா, அந்த மாதிரி அரக்கத்தனமா இருக்கிறப்போதான் அவர் பகவான் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி அரக்கர்களை அழிக்கிறதுக்காக அவர் வந்து இங்க வந்து என்ன பண்றாரு, தோன்றுகிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எப்பெல்லாம் நமக்கு நம்மளுடைய ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்னன்னா, பிரம்மாவோட பகல்ல 7வது மனு, பகல் காலம்னா ஒரு கல்பம், அந்த கல்பத்துல 7வது மனு வைவஸ்வத மனு ஆட்சி புரிய காலத்துல 28வது யுகம், 27 யுகம் முடிஞ்சு 28வது யுகம் இப்ப நடக்குது. அந்த 28வது யுகத்துல துவாபர யுகத்தின் இறுதி காலத்துல ஒவ்வொரு தடவையும் பகவான் வந்து கிருஷ்ணரா இங்க அவதாரம் பண்றாராம். அது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம வந்து நம்ம எல்லாம் மாதாஜி, பிரம்மருடைய ஒரு பகல் காலம் 7வது மனுவோட 28வது யுகம், துவாபர யுகம் முடிய போற அந்த காலகட்டத்துல பகவான் வந்து தன்னுடைய நித்தியமான அந்த கிருஷ்ண ரூபத்துல வந்து இங்க அவதாரம் பண்றாரு. ஒவ்வொரு தரையும் யுக சுழற்சி அடையுது இல்லையா, கலியுகம் முடிஞ்சு மறுபடியும் சத்தியுகம் வரும், திரேதா யுகம் வரும், தாபர யுகம் வரும், அப்புறம் மறுபடியும் கலியுகம் வரும். அப்படியே யுகம் வந்து சுழஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா. ஓகே மாதாஜி. ஒவ்வொரு தடவையும் அந்த 28வது கலியுகம் தாபர யுகத்தோட இறுதி கட்டத்துல 28வது மனு நேரத்துல பிரம்மனுடைய ஒரு பகல் காலத்துல கிருஷ்ணர் வந்து சுயமா வருகிறார் பூமிக்கு. அப்படின்னா நம்ம எல்லாம் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம்னு பாத்துங்க. அந்த மாதிரி அசுர எண்ணம் கொண்டவங்களை அழிக்கிறதுக்காக பகவான் வந்து இங்க அப்பியரன்ஸ் ஆகுறாரு அப்படிங்கறதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதோட முடிச்சுக்கோமா மாதாஜி? ஓகே. இதுல இதுவரை நடத்துனதுல உங்களுக்கு 2 பேருக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப கேட்கலாம். நான் முதல்ல 2, 3 நான் வரல மாதாஜி, நான் வந்து வெளியில இருந்தேன். பரவாயில்ல, நீங்க யூடியூப்ல பாத்துங்க. பாத்துக்கிறேன் மாதாஜி. இப்ப இதுல நீங்க வந்ததுல இருந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். இல்ல மாதாஜி, நல்லா இருந்தது. நீங்க இன்னைக்கு அதை மிஸ் பண்ணிட்டேன், அந்த 1, 2, 3 மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தமா இருக்கு எனக்கு. எனக்கு தெரியும், ஏற்கனவே நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆமா, அது 2, 3 தான் பாக்கணும், என்னன்னு பாக்கணும். நான் இதுல படிச்சிடறேன் மாதாஜி, நானே படிக்கிறேன். படிங்க, யூடியூப் கேளுங்க, உங்களுக்கு புரியும். புரியலன்னா அடுத்த வாரம் கிளாஸ்ல நம்ம வந்து மறுபடியும் நீங்க டவுட் கேட்கலாம். மறுபடியும் வெள்ளிக்கிழமை கிளாஸ் இருக்கும்ல, அப்ப கொடுத்துக்கலாம்.
वाञ्छाकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। रामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु, थैंक यू सो मच। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी। हरे कृष्णा प्रभु। जगन्नाथन प्रभु, हरे कृष्णा।